Welcome for today's major theme session of Bhagavad Gita. நம்ம இன்னைக்கு இந்த பகுதியை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरो वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं भङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदिरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्ते स्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் எல்லாரும் 3 முறையாக ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே Hare Krishna, கிருஷ்ணா Krishna ஹரே Krishna, Hare Hare, ராம Hare Rama, Hare Rama, Rama ஹரே Rama, Hare Hare, ஹரே Hare கிருஷ்ணா ஹரே Krishna, Hare கிருஷ்ணா Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஆறுமுகம் பிரபுக்கு ஒரு மெசேஜ் போட்டுறீங்களா மாதாஜி? Okay, Mataji.
ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேற்று 13வது அத்தியாயத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? 13ல பகவத்கீதை எடுத்துட்டு எல்லாரும் 13வது அத்தியாயம் எடுத்து வச்சுக்கோங்க. 12 ஸ்லோகங்கள்ல இருக்கக்கூடிய பண்புகள் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன அந்த குணாதிசைகள் இருக்கணும் பக்தர்கள் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? க்ஷேத்திரம், க்ஷேத்ரேக்னா, அப்புறம் 16 29 மூலக்கூறுகள், 16 மகத்தத்துவத்தை பார்த்தோம். என்னென்ன குணாதிசைகள். ஓகே. இப்போ ஆ, 13 முடிச்சுவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13 படிக்கணும். படிங்க. இக்னேயம் யத்தத் பிரவஸ்யாமி யத் இஜ்ஞாத்வாம்ருதம் அஸ்னுதே அநாதி மத்பரம் பிரம்மண சத்தன் நாசத் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஓகே. ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதுமான கி- பிரம்மன், ஆத்மா என்றும் அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஸோ இப்போ என்ன சொல்றாரு? ரொம்ப சிறந்த ஞானத்தை வந்து உனக்கு கொடுக்க போறேன். அது எப்படியாப்பட்டதுன்னா அமிர்தத்தை போலதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மன், அதாவது ஆத்மா வந்து சொல்ல போறேன். அது வந்து இந்த ஜட உலகுக்கு அப்பாற்பட்டது. ஓகேங்களா? காரணம் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது தான் இந்த ஆத்மா. அந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடலுக்கும் நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்ல, இந்த உடலுக்கு 6 விதமான மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அது தோன்றுது மறையுது. ஆனா ஆத்மா வந்து நித்தியமானது, அது வந்து அழிவற்றது, அதுக்கு மாற்றங்கள் இல்லைன்றது நம்ம பார்த்தோம். அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா என்ன சொல்றாரு? ஆத்மாவை பிரம்மன் என்ற ஒரு வார்த்தையால அழைக்கிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா காரணங்களுக்கும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது, சத்து அசத்து. ஓகே. இதுவரை என்னென்ன சொல்லியிருக்காரு? செயல்களின் களத்தையும் களத்தை அறிபவனை பற்றியும் சொல்லியிருக்காரு. செயல்களின் களம்னா என்ன? இந்த உடல் இல்லையா? ஸோ நம்ம இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உதாரணம் பார்த்தோம் இல்லையா? அந்த விவசாயி வந்து அந்த அவனோட நிலத்தை மாத்திரம் தான் தெரிஞ்சு வச்சிருப்பான். அந்த வெளத்து அவனோட நிலத்துல எந்தெந்த காலத்துல எந்த பயிரிட்ட நல்லா வரும். அதே அரசன் வந்து தன்னுடைய அரசாட்சி கீழே இருக்கக்கூடிய எல்லா கிராம நகரங்களை பத்தியும் தெரிஞ்சு வச்சிருப்பான். எந்த இடத்துல வந்து எது செழிப்பா வளரும்னு சொல்லிட்டு அவர் வந்து பரமாத்மாவுக்கு கம்பேர் பண்ணும் இல்லையா? அதுதான் செயல்களின் களத்தையும் களத்தை அறிபவன். களத்தை அறிபவன் 2 பேர், ஆத்மா பரமாத்மா இல்லையா? இப்போ வந்து வழிமுறையையும் விளக்கி விட்டார். நேத்து வந்து பார்த்தோம் இந்த களத்தை அறிபவன் அறிந்து கொள்வதற்கான வழிமுறையை பார்த்தோம். தற்போது என்ன சொல்ல போறாரு? ஹரே கிருஷ்ணா. அவர் ஞானத்தில் அறியப்பட வேண்டியவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகின்றார். ஃபர்ஸ்ட் ஆத்மாவை பத்தி சொல்ல போறாரு, அதுக்கு அடுத்தது பரமாத்மாவை பத்தி சொல்ல போறாரு. ஓகேவா? ஸோ இது வந்து அமிர்தம் போன்ற விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழி வந்து நித்தியமானவன், அதாவது ஆத்மா வந்து நித்தியமானதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த ஜீவாத்மாத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஓகே, அது நித்தியமானதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஆரம்பம் இல்லாதது. ஓகேவா? அதுக்கு டேட் ஆஃப் பர்த் கிடையாது. ஓகேவா? வேத இலக்கியம் இதனை வந்து உறுதி செய்கிறது. நாஜாயதே மிரியதே வா விபிஷித்.
கட உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. 1.2.18 உடலை அறிபவன் என்றும் பிறப்பதில்லை என்றும் இறப்பதில்லை, அவன் பூரணமான அறிவுடையவன். அதாவது ஆத்மாவுடைய குணாதிசைகள், அதுக்கு பிறப்பில்லை இறப்பில்லை, பூரணமான ஞானத்தை கொண்டது. அதுதான் வந்து கட கட உபநிஷத்துல நா ஜாயத்தே மிரியதே வா விபிஷித். முழுமுதற் கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா பரமாத்மாவாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஸ்வேதா ஸ்வேதா வதர உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதான கஷேத்ரஜ்ஞ பதிர் குணேஷக, உடலை அறிபவர்களில் முதன்மையானவராகவும் முக்குணங்களுக்கு எஜமானராகவும் இருக்கவர் வந்து யாரு? பகவான் கிருஷ்ணர். ஸ்மிருதியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாசபூதோ ஹரேர் ஏவ நான் நான் எஸ் சைவ கதாசன அப்படின்னு சொல்றாங்க. ஜீவாத்மாக்கள் பரமபுருஷருடைய சேவையில் நித்தியமாக ஈடுபட்டுள்ளனர். இது பகவான் சைத்தன்யர் கூட அதை உறுதி சொல்லியிருக்காரு. பிரம்மனை பற்றி இப்பதத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் ஜீவாத்மை பற்றியதாகும். நம்ம பிரம்மன்ற வார்த்தை வந்து ஏற்கனவே பரமாத்மாவுக்கு படிச்சு, பரமாத்மா பகவான் சொல்லி அந்த 3 ஸ்டேஜஸ்ல யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா ஒரு வார்த்தைக்கு பல பொருட்கள் இருக்குன்றதை நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறது பிரம்மன்ற பொருளுக்கு வந்து ஜீவாத்மா. ஓகேவா? உயிர் வாழின்னு குறிப்பிட்டு இருக்குது. ஓகேவா? விஞ்ஞான பிரம்மம் என்றும் ஆனந்த பிரம்மம் அல்ல என்றும் புரிந்து கொள்ளப்படும். ஓகே. ஆனந்த பிரம்மம் என்பது பரபிரம்மனாக முழுமுதற் கடவுளை குறிக்கின்றது. ஸோ இந்த பிரம்மன்ல வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞான பிரம்மன்னா ஜீவாத்மா குறிக்குது, ஆனந்த பிரம்மம்னா பரமாத்மா குறிக்குது. பரபிரம்மன் பரபிரம்மன்னா பிரம்மன் பரபிரம்மன், பிரம்மன் வந்து ஜீவாத்மா, பரபிரம்மன் வந்து ஆஹ் பரபிரம்மன், அதாவது முழுமுதற் கடவுளை குறிக்குது. அது என்னத்தை வச்சு இன்னொரு வார்த்தையை சொல்லி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆனந்த பிரம்மம். ஓகேவா? இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சுங்களா? புரியுது மாதாஜி. ஆ ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. सर्वदा पाणिपादं दत् सर्वदो शिशिरो मुगं सर्वदा श्रुतिमल्लोके सर्वम् आवृत्य तिष्ठति. हरे कृष्णा. வேணி மாதாஜி பொருள் ஒரு மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராகிய பரமாத்மா விளங்குகின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோன்றத நான் சொல்லிடுறேன். பிரம்மன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. பிரம்மன்னா ஜீவாத்மாவை குறிக்குது. ஸோ இந்த ஜீவாத்மாவுக்கு வந்து கட்ட உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறப்பு இல்லை இறப்பு இல்லை, அது ஞானமயமானது. ஓகேங்களா? சரி, ஏற்கனவே நம்ம வந்து பிரம்மன்ற வார்த்தை கடவுளை குறிக்குதுன்னு பார்த்துருக்கோம். இந்த ஸ்லோகத்துல பிரம்மன்னா ஜீவாத்மாவை குறிக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பரபிரம்மன்ற வார்த்தை வந்து கடவுளை குறிக்குது. ஓகேங்களா? ஆனந்த பிரம்மம் சொல்லிட்டு. ஓகே. ஜீவாத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞான பிரம்மன் சொல்லிட்டு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆரம்பத்துல 2 விஷயங்கள் பேசணும். அதாவது களம்னா இந்த உடல் நமக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும் இல்ல. களத்தை அறிபவன் வந்து 2 பேர் இருக்காங்க. அது யாரு? இந்த ஆத்மா, ஜீவாத்மா. ஓகேவா? இப்ப இந்த 14வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் சர்வகதகன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே கடவுளை பத்தி பார்த்திருக்கோம். அதாவது எல்லா இடத்துலயும் எல்லா ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? அதாவது வேற்று கிரகங்கள்ல உயிர் வாழினங்கள் இல்லைன்னு நம்ம வந்து நம்ம அறியாமைனால இல்லைன்னு நினைக்கிறோம். பட் இருக்குது. எப்படி தண்ணியில ஒரு ஜீவராசி இருக்கோ அதே மாதிரி நெருப்புல வந்து ஜீவராசி அதுக்கேத்த மாதிரி உடல் அமைப்புல உயிர் வாழினங்களை கடவுள் படைச்சிருக்காரு. ஸோ எல்லா இடத்துலயும் உயிர் வாழினங்கள் இருக்கு. அதே மாதிரி அவர் அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சு இருக்கிறாரு. ஓகே. அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஓம்னி பிரசன்ஸ், ஓம்னி பொட்டன்ட் சொல்லிட்டு கடவுளை சொல்லுவோம். அவரது கைகள், கால்கள், கண்கள், முகங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அவரது காதுகளும் உள்ளது. எல்லா இடத்திலும் வீற்றிருப்பவராக பரமாத்மா இருக்கின்றார். அவர் இல்லாத இடமே எதுவும் இல்லை இல்லையா? அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அவரின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? ஓகே. இப்போ வந்து சூரியன் இருக்காரு. சூரியனுடைய கதிர்கள் எல்லா இடத்துல பரவி இருக்கு இல்லையா? அது மாதிரிதான் பரமாத்மா பரவி இருக்காருன்னு சொல்லி இந்த உருவகம் வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது இல்லாம ஒவ்வொரு உயிர் வாழிகள்டையும் தனிப்பட்ட முறையில பரமாத்மாவா இருக்கார். எறும்புல இருந்து எல்லா விதமான மனுஷர்களுக்கிட்டையும், அவன் நாத்திகனா இருக்கட்டும், பக்தனா இருக்கட்டும், எல்லார்கிட்டயும் பரமாத்மா இருக்கிறாரு. அவர் பாராபட்சமற்றவர் இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும். ஆஹ்
ஸோ அவர் எல்லார்கிட்டயும் இருக்கிறார். பிரம்மா கிட்ட இருந்து தேவர்கள் கிட்ட இருந்து எறும்பு வரையும். ஓகே. நம்ம அப்புறம் விஸ்வரூபத்துல பார்த்தோம். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற தலைகள், கால்கள், கரங்கள், கண்கள் இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் இருக்குது, எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது. அவர் எங்கும் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்மளுடைய அறியாமையின் காரணால அது எதையும் நம்ம பார்க்கறதுக்கே முடியறதில்ல. ஓகேவா? அஹ் நம்ம வந்து அறியாமையில் இருக்கிறதுனால இதெல்லாம் உணராம இருக்கிறோம். ஸோ தக்க ஞானத்தை அடையும் பொழுது அந்த நிலைக்கு வந்து விடலாம். அதுதான் வந்து ஆரம்பத்துல சொன்னார் போன ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் வார்த்தை, அமிர்தத்தை போல இருக்கக்கூடிய விஷயத்த உனக்கு நான் சொல்றேன். ஏன் வந்து இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து புலம்புறாரு இல்லையா? அச்சோ, என்னோட தாத்தா, என்னுடைய குரு, என்னுடைய ரத்த சொந்தங்கள்லாம் இருக்குது, அவங்கள வந்து நான் கொல்லணுமான்னு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்க அமிர்தம் போல விஷயம் என்ன? நம்ம எல்லாம் வந்து ஆத்மா. ஆத்மா வந்து நித்தியமானது. அது வந்து அழிவே இல்லை. அதுக்கு டேட் ஆஃப் பர்த் கூட இல்லை, பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, அப்புறம் நித்தியமான ஞானம் உடையது இல்லையா? காரணம் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அச்சோ, நான் தான் இதெல்லாம் செய்யறேன், அதனால நான் கிரேட்டுன்னு நினைக்கிறேன் சில நேரத்துல. என்னால இதை பண்ண முடியல, நான் வேஸ்ட்டுன்னு சில நேரத்துல நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இத கூட என்னால பண்ண முடியல, இதையும் சரியா பண்ண முடியல அப்படி நம்ம நொந்துக்கிறோம் இல்லையா? காரண விளைவுகளுக்கு அப்பாற்பட்டதுதான் ஆத்மா. அதனாலதான் இதை வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம் போலது இல்லையா? சோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம நொந்து நூடுல்ஸ் ஆக வேண்டிய அவசியமும் இல்லை, புலம்ப தேவையும் இல்லை இல்லையா? அதனாலதான் அவரு அழகான வார்த்தை அமிர்தம் போன்ற விஷயத்த சொல்ற, அர்ஜுனா கேளுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இது அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் இல்லையா? சோ தக்க ஞானத்தை அடைஞ்ச உடனே நம்ம அந்த இயற்கை ஜீவாத்மாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் நம்ம மனசுல வச்சுக்கணும், ஜீவாத்மா பரமாத்மா என்னைக்குமே சமமாக மாட்டாங்க. ஆ ஏன்னா அவங்க கிட்ட இருந்து வந்த ஒரு அங்க துணுக்கு தான். ஓகேவா? ஸோ அவர் என்ன சொல்றார், ஜீவாத்மானால் எல்லையின்றி நீட்டிக்க ஆ அதாவது லிமிட்டட் பொட்டன்சி, அதாவது ஒரு எல்லைக்கு உட்பட்ட சக்தி தான் ஜீவாத்மாக்கு. ஆனா எல்லையற்றவர், எல்லா விதமான சக்திகளை கொண்டவர் தான், எல்லையற்ற சக்திகளை கொண்டவர் தான் வந்து பரமாத்மா. அந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். யாராவது ஒருத்தங்க அன்புடன் பொத்திரம் புஷ்பம் பழம் தோயோ நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பூவோ இலையோ கனியோ நீரோ வந்து சமர்ப்பித்தால் அவர் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அப்புறம் அவர் வந்து ரொம்ப தூரத்துல இருக்காரு இல்லையா? அப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க, நான் கொடுக்குற தண்ணியோ பழத்தையோ அவர் எப்படி ஏத்துப்பாருன்னு. அவரு எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு, அவர் சர்வ வல்லமையானவர். ஓகே. கோலோகுல விருந்தாவனம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தூரமா தான் இருக்கு. ஆனா நீ அன்போட அர்ப்பணிச்சேன்னு வச்சுக்கோங்க, அது ஏத்துக்கிறதுக்கோசம் அவருடைய கரங்கள் வந்து நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது இந்த ஸ்லோகத்துல தானே படிச்சோம். அவருடைய கரங்கள், கால்கள், காதுகள் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கு. தூரம் இருந்தாலும் சரி, பக்கத்துல இருந்தாலும் சரி, அவர் ஏத்துப்பாரு. ஓகேவா? சோ அவர் வந்து உள்ளேயும் இருக்காரு, வெளியும் இருக்காரு. ஓகே. அவரால் அது முடியும், அந்த சக்தி அவர்கிட்ட தான் இருக்கு. இதை வந்து டாக்குமெண்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லோகே கோ கோலோக ஏவ நிவஸ் யகிலாத்ம பூதக. அவர் தனது தெய்வீக உலகில் எப்போதும் லீலையில் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவியுள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. கோ கோலோக ஏவ நிவஸ் அப்படின்னா என்ன? அவருடைய இருப்பிடம், சொந்த இருப்பிடம். அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு? லீலைகள் பண்ணிட்டு இருக்காரு. லீலைகள் பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது அம்பரிஷி மகாராஜாவை வந்து சாபம் கொடுப்பாரு துர்வாசர். அவருடைய சாபம் அவரையே திருப்பிட்டு வருதுன்றத பார்த்தோம் இல்ல? அவர் என்ன கடைசியா போனாரு, எல்லார்கிட்டயும் போனாங்க, சிவன் கிட்ட, பிரம்மா கிட்ட, எல்லார்கிட்டயும் போயிட்டு கடைசியில வந்து என்ன பண்ணாரு, விஷ்ணு லோகத்துக்கே வந்தார். நான் வந்து இங்க இல்ல, என்னுடைய பக்தன் கிட்ட தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பக்தனோட இருதயத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது மாதிரி எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் அவர். ஓகே. ஸோ ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் பரமாத்மாவா இருக்காரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்லுது. அவர் எல்லையற்றவர், அவருடைய கை கால்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அவர் வந்து ரொம்ப அன்பானவர். ஏன்னா பத்திரம் புஷ்பம் பழம் தோய் ஏதாவது ஒண்ணு கொடுத்தா அவர் அதை பக்தியோட ஏத்துக்கிறாருன்றதையும், எல்லையற்றவர். ஆ ஹரே கிருஷ்ணா. ஓ, புரியுது.
हरे कृष्णा माता जी। सर्वेन्द्रिय गुणाभासम सर्वेन्द्रिय विवर्जितम अशक्तम सर्वभृच्चैव निर्गुणम गुणभोक्तृ च। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் வந்து முரண்பாடாக இருக்கு இல்லையா? அவர் தான் வந்து எல்லா புலன்களுக்கும் மூல காரணமாக இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட புலன்கள் கிடையாது. ஓகேவா? எல்லா உயிரினங்களும் பராமரிப்பவர். ஆனால் எந்த ஒரு உயிரினத்து மேலே பற்றற்றவராக இருக்கார். இந்த குணங்களை படைச்சவர் அப்படிதான் அவர் தான். ஆனால் குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குணமாகவும் இருக்காரு. அப்புறம் வந்து அதுக்கு எஜமானதாகவும் இருக்கிறார் இல்லையா? ஸோ இந்த மூன்று சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்மறையா இருக்கு இல்லையா? ஸோ அப்படியாப்பட்டவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ இந்த உயிர்வாழிகள் என்ன புரிஞ்சுக்கணும்? அவர்கிட்ட வந்து ஜட புலன்கள் இல்லைன்னு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அவர்கிட்ட இருக்குது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக புலன்கள் உடையவர் தான் பரமாத்மா. ஓகேவா? ஸோ தனிப்பட்ட ஆத்மாக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக புலன்கள் இருக்கு. ஆனா இந்த கட்டுண்ட காரணத்தால பௌதீக மூலக்கூறுகளால் மூடப்பட்டு அதை யாவும் வந்து தெரிஞ்சிக்காம இருக்குது இந்த ஜீவாத்மா. ஓகேங்களா? ஆத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக புலன்கள் இருக்கு. எப்படி இந்த உடலுக்கு வந்து ஜட புலன்கள் இருக்கோ அது மாதிரி ஆத்மாவுக்கு ஆன்மீக புலன்கள் இருக்கு. சோ பகவானின் புலன்கள் இது போன்று மூடப்பட்டவை அல்ல. ஓகே, அது புரிஞ்சுக்கணும். அவருடைய புலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வீகமானது. அதனாலதான் அவரை நிர்குணான்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது இந்த மூன்று குணங்களுக்கு அப்படின்னா அவருக்கு குணமே இல்லாதா இல்லையான்னு அப்படி பொருள் புரிஞ்சுக்க கூடாது. இந்த இயற்கை மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு அப்பாற்பட்டவர். அந்த கலங்கலங்களுக்கு அப்பாற்பட்டவர். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? அவர் வந்து தெய்வீக புலன்கள் கொண்டிருக்கிறதுனால அதுக்கு எந்த ஒரு களங்கமும் இருக்கிறது இல்ல. அதுதான் சொல்றாங்க. ஸ்வேத ஸ்வேத சாஸ் வதர உபநிஷத்துல அபானி பாயதே ஜவ ஜவ ஜவனோ கிரக ஈதா என்னும் பதத்தில் சொல்லி என்ன சொல்லிருக்காங்கன்னா, பரமபுருஷ பகவானிடம் பௌதீக கரங்கள் கிடையாது. ஓகேவா? ஆனால் யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும் எதையும் ஏற்றுக்கொள்ளத்தக்க கைகள் அவர் கொண்டு உள்ளார். இதுவே கட்டுண்ட ஆத்மாத்திற்கும் பரமாத்மருக்கும் வித்தியாசம். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ஜட புலன்கள் இருக்கு. ஆத்மா அளவுல பாத்தீங்கன்னா ஆன்மீக புலன்கள் இருக்கு. கடல் கிட்ட வந்து எல்லாமே தெய்வீகமான புலன்கள். ஓகேவா? யாகத்துல என்னெல்லாம் அர்ப்பணிக்கப்படுகிறதோ அது எல்லாத்தையும் அவர் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். ஓகேவா? ஆனா கட்டுண்ட ஆத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜட கண்கள் இருக்குது. அதனால அவரை வந்து பார்க்க முடியாது, அவரை உணர முடியாது இல்லையா? அவரால் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் எல்லா காலங்களையும் அறிந்தவர் அவர் இல்லையா? காலமாவும் நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அவர் எல்லா உயிர் வாழினத்துக்கும் இதயத்துல இருக்கிறாருன்றத நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கு போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், இல்லை போன வாழ்க்கையில வந்து என்ன நடந்துச்சு, இல்லை நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில கடந்த காலத்துல என்ன நடக்குது, இப்போ என்ன நடக்குது, இன்னும் முன்னாடி அடுத்த நிமிஷத்துக்கு மேலே என்ன நடக்குது எல்லாத்தையும் அறிஞ்சவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். நம்மளால ஒண்ணுமே தெரியாது இல்லையா? இதை வந்து பகவத்கீதையில வந்து உறுதிப்படுத்தியிருக்கார். ஆனால் யாரும் வந்து அவரை அறியத்துக்கு முடியவில்லை. அவர் எல்லா திசைகளும் எல்லா குணாதிசைகளை கொண்டிருக்காரு. அவர் வந்து யாராலும் புரிஞ்சுக்க முடியல. பகவான் நமக்கு நம்ம மாதிரி கால் அவருக்கு இல்லை. அவருக்கு நம்ம விண்வெளி பயணம் செய்யணும்னா நமக்கு ஏதாவது ஒரு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணணும். அவருக்கு அப்படிலாம் இல்லை இல்லையா? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், விண்வெளி என்ன ராக்கெட்டா? ராக்கெட்ல போகணுமா? அவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் நினைச்ச இடத்துல வந்து அவதாரம் பண்ணுவார் இல்லையா? அவர் இல்லாமே அந்த செயலையும் வந்து செய்ய செய்ய அவரால் முடியும் இல்லையா? ஸோ அவர் எங்க வேணும்னாலும் போகலாம்.
ஓகே. ஸோ அவர் அருவமானவர் அல்ல. அப்படின்னா அவர் எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போனான்னா உடனே நம்ம கேள்விகளுக்கு குதர்க்கமான கேள்வி வரும். அப்போ அவருக்கு உருவம் இல்லையா? அருவமானவர்னா இல்ல இல்ல, அவருக்கு உருவம் இருக்கு, அவருக்கு கண் இருக்கு, காது இருக்கு, கை இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா பரம புருஷங்கள் அம்சங்கள் நம்ம தான். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு இது ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதியை வந்து துயில் உரிச்சாங்க, துக்ஷாதனன் இல்லையா? அஹ் அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க, வந்து அந்த இடத்துல வாதம் பண்ணாங்க. என்னோட கணவன்மார்கள்லாம் வந்து அடிமையா இருக்கும்போது அவருக்கு என்ன உரிமை இருக்கு என்ன வந்து பணைய வைக்கிறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? அப்பயும் வந்து யாராலும் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன்னாங்க இல்லையா? போயிட்டு அவர்கிட்ட அந்த அரசர்கிட்ட கேக்குறாங்க, எனக்கு வந்து காப்பாத்துங்க, ஏன்னா மாமனார் தான் அவரு இல்லையா? திருதராஷ்டர், அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆஹ் பீஷ்மா பிதாமகா கிட்ட கேக்குறாங்க, அரசவையில் எல்லார்கிட்டயும் கேக்குறாங்க. கணவன் வந்து ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் விட்டு என்ன பண்ணாங்க, ரெண்டு கையும் தூக்கிட்டே கோவிந்தான்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணாங்க இல்லையா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல அஸ்தினாபுரத்துல இல்ல, துவாரகால இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணாரு, அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. சோ அவர் இது மூலயமா என்ன தெரிஞ்சுக்கலாம், அவர் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. அவருடைய கரங்கள், கால்கள், புலன்கள் எல்லாமே இடத்துலயும் பரவி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவருக்கு அன்லிமிட்டெட் பொட்டன்சி, எல்லையற்ற சக்தி இருக்குது. நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சக்தி இருக்கு. ஒரு நாள் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு நமக்கு என்ன வேணும், அதுக்கு அடுத்தது ரெஸ்ட் வேணும் இல்லையா? பட் அவருக்கு அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. ஓகே. சோ பகவான் தோன்றும் போது எப்படி தோன்றாருன்னா தன்னுடைய சுய உருவுல அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார். ஓகேவா? நம்ம இதை பார்த்திருக்கோம், நம்ம கிருஷ்ணா புக்ல வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி வடிவமா இருதயத்துல இருந்து இருதயத்துக்கு போனாரு, வசுதேவருக்கு இருந்து தேவகிக்கு போனாரு, சாதாரண குழந்தை மாதிரி பிறக்கல அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? சோ இந்த ஜனசக்தி எல்லாம் பாத்தீங்கன்னா இறைவன் தான். இறைவனுக்கு வந்து பல சக்திகள் இருக்கும் பார்த்தோம். உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. ஆஹ் சொல்லிட்டு இந்த பௌதீக உலகம் அவருடைய தாழ்ந்த சக்தி இல்லையா? சோ இந்த ஜடசக்தினால அவர் கலங்கப்படுவதில்லைன்றதை நம்ம பார்த்தோம். ஏன்னா அது கூட வந்து அவரு டச்சே பண்றதில்லை. அவர் பார்வையினால தான் அந்த மகத் தத்துவத்தை வந்து உருவாக்குறாரு. உருவாக்கிட்டு துர்கா தேவி, பிரம்மா இவங்களெல்லாம் அனுப்புறாங்க. அதை வந்து சரியா சீரோட ஆஹ் ஆஹ் வழி நடத்தணும்னு சொல்லிட்டு இல்லையா? பட் படைச்சது அவர்தான். பட் எதனோடையும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து ஒரு கான்டாக்ட் வச்சுக்கிறது இல்லைன்றத புரிஞ்சுக்கணும். அவரது பூரண தோற்றமும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக மயமானது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சத் சித் ஆனந்த விக்கிரகம்னு சொல்லிட்டு கடவுளை சொல்றோம். சத்து சித்து ஆனந்த விக்கிரகம். அவர் எல்லா வைபவங்களும் நிரம்பியவர். அவருடைய உருவம் நித்தியமானது. எல்லா செல்வங்களுக்கும் உரிமையாளவர் அவர்தான். எல்லா சக்திகளுக்கும் எஜமானன் அவரே. புத்தியில் தலை சிறந்தவரும் இந்த பூரண ஞானத்தை உடையவர் வந்து பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? இதெல்லாம் வந்து புருஷோத்தமன் சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? கடவுளுடைய சில அறிகுறிகள், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்னைக்குமே வந்து பூரணமா இருக்க முடியாது இல்லையா? நம்ம குறைபாடு உள்ளவர்கள். எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிக்கிறார், எல்லா செயல்களுக்கும் சாட்சியாகவும் இருக்கிறாரு. வேதங்களை வேத இலக்கியங்களிலிருந்து இதனை வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். ஓகேவா? ஸோ ரொம்ப தெய்வீகமானவர். ஓகே. நம்மளால வந்து அவருக்கு பார்க்க முடியலன்றதுனால அவர் இல்லைன்றத எடுத்துக்க கூடாது. எப்படி வந்து சில சமயத்துல வந்து சூரியனை வந்து பாத்தீங்கன்னா மேக கூட்டங்கள் வந்து மறைக்கும். அப்ப வந்து சூரியன் இல்லைன்னு ஆக முடியுமா? கதிர்கள் வந்து பார்க்கணும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம அறியாமைனால கடவுளை நம்ம உணர முடியல. அதனால அவர் இல்லைன்றது அர்த்தம் இல்லை. ஓகேவா? தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண முடியும். எப்படி ஒரு மனுஷன் கிட்ட வந்து பேச முடியுது இல்லையா? அது மாதிரி பிரபுபாதா சொல்லியிருக்காரு, கடவுளை வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேரே முகத்துக்கு முகம் வந்து பார்த்து பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கு என்ன வேணும்? பக்குவத்தை அடையணும். கலங்கமற்ற பக்தி தொண்டு பண்ணணும். ஓகேவா? பக்தி தொண்டு நம்ம எப்படி பண்ணணும்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க மெச்சிக்கணும், நம்ம மற்றவங்க எல்லாம் உயர்ந்து பேசணும், அந்த மாதிரி பக்தி பண்ணக்கூடாது. கடவுளே நம்மளை பார்க்குற அளவுக்கு நம்ம பக்தி பண்ணணும். ஓகேங்களா? சோ யார் இவரை புரிஞ்சுக்க முடியாதுன்னா அருவவாதிகள் வந்து இவரை வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஓகேவா? சோ ஏன்னா அவங்க இன்னும் ஜட உலக வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவருக்கு அந்த ஞானம் இருக்காது.
அடுத்ததுக்கு போலாமா மாதாஜி? ओके माताजी। बहिरन्दस्य पूतानाम् असरं सरम् एव च सूक्ष्मत् मद्वदत् अविज्ञेयं दूरस्थं सान्तिके सदत्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பரம கிருஷ்ணா. உண்மை எல்லா உயிர்வாழ்களின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன் மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளே இருக்காருன்றதை பார்க்குறோம். அப்புறம் அசைவன அசையாதவ அது எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்காரு. அவர் தான் சூட்சுமமானவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜட புலன்களால் நம்மளால அவரை வந்து அறிஞ்சிக்க முடியாது இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சென்டென்ஸ் வந்து நிஜம். ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்காரு. இந்த பௌதிக லோகத்திலிருந்து ரொம்ப தூரமா இருக்கார். பட் இருந்தாலும் நமக்கு பக்கமாவும் இருக்கார். எப்படி? அங்க வந்து அங்கேயும் இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருதயத்துக்குள்ள இருக்கிறாருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு உயிர்வாயின் உள்ளும் புறமும் பரமபுருஷனாக நாராயணன் வசிப்பதே வேத இலக்கியத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஆஹ் இந்த இந்த லோகத்திலயும் இருக்காரு, ஆன்மீக லோகத்திலயும் இருக்காரு, ரொம்ப தூரத்திலயும் இருக்காரு, பக்கத்துலயும் இருக்காரு. அது நிஜமே. நம்ம உள்ளேயே இருக்காரு. அப்புறம் நமக்கு தூரமா அவருடைய சொந்த நாடான கோலோக பிருந்தாவனத்திலயும் இருக்கிறாரு. ஓகேவா? அதை வந்து அதை வந்து கட உபநிஷத்து வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆசினோ தூரம் பிரஜதி ஷாயானோ யாதி சர்வதக. அவர் எப்போது என்ன பண்ணிட்டு இருக்காரு? அங்க லீலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அதனால அந்த தெய்வீக ஆனந்தத்துல வந்து மூழ்கி இருக்காரு. ஸோ தன்னுடைய முழு வைபவங்களை வந்து அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்மளால ஃபுல்லா புரிஞ்சிக்கவே முடியாது. அஹ் நம்மளால இந்த ஜடப்புலன்களை வச்சுட்டு அவரை காணவோ புரிந்து கொள்ளவோ முடியவே முடியாது. ஏன்னா அர்ஜுனனுக்கே அவர் என்ன கொடுத்தாரு? ஆன்மீக கண்களை கொடுத்தாரு, தெய்வீக கண்களை கொடுத்தாரு இல்லையா? சோ நம்ம எல்லாம் என்ன மாத்திரம் கூடவே இருந்தவருக்கு அது மாதிரி. அஹ் ஆனால் எவன் ஒருவன் தனது மனசையும் புலன்களையும் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு முழு கிருஷ்ண உணர்வு பயிற்சி செய்ய துணிந்து ஓகேவா தூய்மைப்படுத்தி விட்டானோ அவனால் இறைவனை இடைவிடாமல் காண முடியும். ஓகேவா? அதுதான் எந்த நிலை? கிருஷ்ண பிரேமை. பிரேமை கடைசி ஸ்டேஜ் இல்லையா? ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியான்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஸ்டேஜ்ல லாஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை. ஸோ அதுதான் ஒருத்தர் ஒருத்தருடைய குறிக்கோளா இருக்கணும் இல்லையா? நம்ம வந்து கிருஷ்ண பிரேமையை வந்து நம்ம உணரணும். அதுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கணும். ஓகே. ஸோ ஹையஸ்ட் கோல் ஆஃப் த லைஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து அன்பு செலுத்தணும் இல்லையா? அதாவது ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா அனர்த்த நிவர்த்தி நிஷ்டா ருச்சி ஆசக்தி பாவா பிரேமை இல்லையா? 9வது நிலை தான் வந்து பிரேமை. ஓகே. ஸோ இந்த படிக்கட்டெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி நம்ம ஹையஸ்ட் கோலை போய் ரீச் பண்ணணும். இது வந்து பக்தி தொண்டுல தான் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையில 11வது அத்தியாயம் 54வது ஸ்லோகத்துல பக்தியா துவனன்ய சக்கியக. ஓகேவா? பக்தி பண்ணாதான் அவரை வந்து பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்ததுக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா. ओके माताजी। अविभक्तं स भूतेषु विभक्तम् इव संस्थितं भूत भर्तृ सदस्नेयं विग्रह विष्णु प्रभविष्णु स। हरे कृष्ण। ஆறுமுக பிரபு, ஹரே கிருஷ்ண. படிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு ப்ளீஸ். பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி படிக்கிட்டு மாதாஜி, நான் படிங்க. கேட்டுக்கிறேன். இல்ல இந்த ஒரே ஒரு மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. அதுக்கு கொஞ்சம் கண்ணாடி அதெல்லாம் போடணும். நான் கொஞ்சம் பெருசு பண்றேன் பிரபு. ஆ படிங்க பிரபு. மாதாஜி, தெரியலையா? எல்லா ஆ. உயிரிலேயே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும்
அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர். என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தது தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் வந்து முரண்பாடான வார்த்தைகள் இல்லையா? அதான் அதுதான் வந்து உண்மையான யதார்த்தமான வார்த்தைகள் இல்லையா? அப்போ பார்த்தோம், என்னென்ன பார்த்தோம்? யாரால சொல்ல முடியும்? 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பார்த்தோம். மீன்ஸ் பிஃபோர் இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றாங்க, நம்ம வந்து எல்லா நமக்கு தெரிஞ்ச சென்டென்ஸ் என்ன, நம்ம எல்லாம் வந்து ஜீவாத்மா, நம்ம கடவுளுடைய அங்கத்துணுக்கு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கடவுள்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம் அப்படின்னு. அவர் வந்து பிரிக்கப்படுபவர்னா ஆமா, ஆனா பிரிக்கப்பட முடியாதவரும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, உயிர் இதை வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்போ ஜஸ்ட் எதிர்முனையா இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான். ஆனால் ஒருத்தர் வந்து எல்லா ஜீவராசிக்குள்ளே இருக்கார். நம்ம என்ன பார்த்தோம்? பிரம்மா முதல் எறும்பு வரை எல்லா ஜீவராசிக்குள்ளே அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு இல்லை. ஆனா எல்லாத்தையும் படைச்சவர் அவர்தான், காப்பவர் அவர்தான், அழிப்பவர் அவர்தான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடான விஷயங்கள்ல இருந்தாலும் அதை வந்து இதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஒவ்வொருத்தருடைய இருதயத்தை வந்து அவர் பரமாத்மாவா இருக்கிறார். இதனால அவர் பிரிச்சுட்டாருன்னா இல்ல இல்ல, அவர் ஒருத்தர் தான். அதுக்கு உதாரணம் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஒருத்தர் தான். ஆனா அவர் என்ன பண்றாரு? எல்லா திசைகளிற்கும் எல்லா தொலைவிலும் வந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? யாரை கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க இதுதான் சூரியன் சொல்லிட்டு. ஒரு டைம், குறிப்பிட்ட டைம் வரையும் நம்ம வந்து நம்ம கண்ட்ரில பார்க்குறோம். அப்போ நமக்கு சாயங்காலம் ஆகும்போது வேற ஒரு தேசத்துல வந்து என்ன ஆகுது? சூரியன் வந்து உதைக்கிறார் இல்லையா? லண்டன், அமெரிக்கா, அதனால தான் நமக்கு அந்த டைம் டிஃபரன்ஸ் இருக்கா இல்லையா? ஸோ அவர் எங்கே இருக்காருன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் பீரியடில் ஒவ்வொரு திசையில் இருப்பாருன்றது தெரியும். அதே சில சமயத்தில் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், யாரை கேட்டாலும் அது தனது உச்சந்தலையில் பிரகாசிப்பதாக கூறுவார். இதே தலைக்கு மேலே தானே இருக்காரு சூரியனு. அதை தான் வந்து இங்கே சொல்கிறார். யாரை கேட்டாலும் நமக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்காரு? 5000 மைலுக்கு தூரத்தில் இருக்கார். அஹ், எங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசைத்திலும் இருக்குது இந்த சூரிய கதிர்கள். ஒரு திசையில மாத்திரம் வர்றதில்லை இல்லையா? தோன்றது வேணும்னாலும் கிழக்கா இருந்தாலும் பட் எல்லா திசைகளுக்கும் அவருடைய கதிர்கள் வந்து பரவி இருக்கிறத வந்து பார்க்கணும். அது மாதிரிதான் பரமாத்மா வந்து பிரிக்கப்படாதவர் என்ற போதிலும் பிரிக்கப்பட்டவரை போன்று தோன்றுகிறார். அப்பியர் ஆகுது, அப்படிதான், அது உண்மைதான். ஏன்னா எல்லா ஜீவனுக்குள்ள இருக்காரு இல்ல, உயிர் வாழிகளுக்குள்ள இருக்கார். ஓகே, ஸோ இதுக்கு என்ன உதாரணம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பல்வேறு இடங்களில் பல்வேறு நபர்களுக்கு தோற்றம் அளிப்பதைப் போல தமது சர்வ வல்லமையினால் ஒரே விஷ்ணு எல்லா இடங்களிலும் காணப்படுகின்றார் என்றும் வேத இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா 16,108 மனைவிமார்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவர் ஒருத்தர் தான். பட் அத்தனை ஃபார்மே எடுத்தார். 16,108 மாளிகைகளை கட்டி கொடுத்தாரு. ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் அவர் வந்து கணவனா இருந்தார். ஓகேவா? சோ அது மாதிரி அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காருன்றத புரிஞ்சுக்கணும். அவர் ஒருத்தர் தான், பட் எல்லா இடத்துலயும் இருக்காரு. இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது இல்லையா? மேலும் பரமபுருஷர் எல்லா உயிர்களையும் காப்பவர் என்ற போதிலும் பிரளயத்தின் போது எல்லாவற்றையும் அவரே விழுங்குகின்றார். ஓகேவா? சோ இத வந்து படைச்சது அவர்தான், காக்கிறது அவர்தான், அழிக்கிறதும் அவர்தான். எல்லாமே பிரளயம் சமயத்தை வந்து அவரோட வயிற்றுக்குள்ள போகுது. பிரளயம் எப்பெல்லாம் நடக்கும் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. பிரம்மாவின் இரவு காலத்திலும் அப்புறம் பிரம்மா வாயிற்காலம் முடியும் போது. சரிங்களா? தூங்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ
குருஷேத்திரத்தில் கூடியுள்ள அனைத்து வீரர்களையும் விழுங்குவதற்காக நான் வந்துள்ளேன் என்று 11 அத்தியாயத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா. அவர் விஸ்வரூபம் காமிக்கிறாரு. அந்த விஸ்வரூபத்துல எல்லா சோல்ஜர்ஸ், அதாவது சோல்ஜர்ஸ்க்கு என்ன சொல்றது, சோல்ஜர்ஸ் எல்லாம் வாய்க்குள்ள போறாங்க இல்லையா. அங்க இருக்கக்கூடிய வீரர்கள், ஈவன் எல்லாரும் போறாங்க இல்லையா. பீஷ்ம பிதாமகா, சில பேருடைய தலைகள் வந்து 2 பல்லுக்குள்ள வந்து நசுக்கப்பட்டது, அதெல்லாம் பார்க்குறாரு அர்ஜுனன் இல்லையா. ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து அழிக்கிறாரு. ஓகேவா, அழிக்கின்றாரு. ஓகேவா, அவர்களை காலத்தின் உருவில் விழுங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இல்லையா. காலமாகவும் நான் நித்திய காலமாகவும் இருப்பேன்றதை நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவரே எல்லாத்தையும் படைக்கிறாரு, அப்புறம் என்ன பண்றாரு, அழிக்கிறாரு, கொல்பவராக இருக்கிறார் இல்லையா. இதுதான் உண்மை இல்லையா. ஹரே கிருஷ்ணா. பிரளயத்தின் போது அவர் விளங்குகின்றார். எல்லா உயிர்களும் அவர்கிட்ட போயிடுது இல்லையா. தோன்றாத நிலைக்குள்ள அவருக்குள்ள போயிடுது. ஓகே. ஸோ அவர் சர்வ வல்லமை ஆல இதெல்லாம் பண்ண முடியுது. பிரளயத்துக்கு பிறகு ஒன்று வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறார். அப்புறம் வந்து சிருஷ்டி பண்ணணும்னு நினைச்சு அந்த தோன்றாத நிலையில இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எந்தெந்த இடத்துல இருந்துச்சோ அங்கிருந்தே வந்து ஸ்டார்ட் பண்றார். ஓகேவா. ஸோ ஓய்வு எடுக்கிறாரு. இந்த கருத்துக்களை வந்து வேத மந்திரங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தைத்திரிய உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரணயத் யபி விஷந்தி தத் பிரம்ம தத் விஜிக்னானஸ் ஞானஸ்வஹ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா. அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாமா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ज्योतिषाम् अभिदस् ज्योतिष तमस परम उच्यते विज्ञानं विज्ञेयं विज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टिदम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பிரபு படிங்க. மாதாஜி. அதே சைஸ்ல இருக்கு, இன்னும் கொஞ்சம். ஆ. ஓ, சாரி. மாதாஜி. சொல்லுங்க, படிங்க. பிரகாசிக்கும் பிர- பொருள். ஆ. பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அவர் என்ன சொல்றாங்க, அவர் தான் அறிவாகவும் இருக்காரு, அறியப்பட வேண்டிய பொருளாகவும் இருக்காரு, அறிவின் இலக்காகவும் இருக்கிறார். ஓகே. அவர் வந்து எப்படியாப்பட்டவர், எல்லாருடைய இருதயத்திலும் வீற்றிருக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த பொருட்கள்லாம் பிரகாசமா இருக்குதோ அந்த பொருட்களின் மூலமாவும் அவர் தான் இருக்காரு. அதுல இருந்து என்ன பிரகாசம்னும் போது அந்த ஜடத்திற்கு அப்பாற்பட்டவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜடத்திற்கு அப்பாற்பட்டவரும் தோன்றாதவராகவும் இருக்கிறார்ன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ சூரிய சந்திரன் நட்சத்திரங்கள் போன்ற பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றையும் ஒளியின் மூலமாக இருப்பது பரமபுருஷன். அதுல இருக்கக்கூடிய பிரகாசம் கூட யாரு, பரமபுருஷ பகவானான பரமாத்மான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவருக்கு உடம்புல வரக்கூடிய தேஜஸின் விளைவினாலதான் அந்த அவருடைய லோகமே பிரகாசிக்கிறது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சாரி. ஸோ அவருடைய லோகத்துல என்ன தேவையில்ல, சூரியனும் சந்திரன், சூரியன் சந்திரன் தேவையில்லை, எலக்ட்ரிசிட்டி எதுவுமே தேவையில்லை. சாரி. அவர்களுடைய லோகம் வந்து சுய பிரகாசமாக இருக்கின்றதா நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய தேஜஸ். ஆனா ஜட உலகில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. சாரி. இந்த ஜட உலகில் வந்து பகவானுடைய தெய்வீக ஒளியை வந்து பிரம்ம ஜோதி மகத்தத்துவம்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த வார்த்தை பாருங்க. அங்க வந்து
பிரம்மஜோதி, அதனால சுய பிரகாசமா இருக்கு. பட் நம்மளுடைய உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மஜோதிக்கு வந்து பாத்தீங்கன்னா மகத்தத்துவம் சொல்லிட்டு சொல்றோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த ஜட உலகில் ஒளியை பெற சூரியன், சந்திரன், மின்சாரம் எல்லாம் நமக்கு தேவை இல்லையா? அந்த உலகத்துல எதுவுமே தேவையில்லை. ஓகே. ஸோ அவருடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா எதையும் சார்ந்ததில்லைன்றதை இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஒரு சிம்பிள் ஆக்டிவிட்டி, ஒரு சென்டென்ஸ் மூலியமாவே அவரை புரிஞ்சுக்கலாம் அவர் எவ்வளோ அளவுக்கு உயர்ந்தவர்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அந்த ஆன்மீக உலகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தூரமாக தான் இருக்கு. ஓகே. இது எல்லாத்துலயும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆதித்ய வர்ணம் தமச பிரஸ்தாத் சொல்லிட்டு ஸ்வேத ஸ்வேதாஷ் வதர உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. அவர் சூரியனை போன்றவர், நித்தியமாக பிரகாசிப்பவர். ஆனா அதே வந்து நம்ம வந்து யூனிவர்சல் விஸ்வரூப அத்தியாயம் படிக்கும் போது பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது பல கோடி சூரியன்கள் வந்து சேர்ந்து எவ்வளவு அளவுக்கு பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார் இல்லையா? அவர் ஜட உலகின் இருட்டிற்கு மிகவும் மிக அப்பாற்பட்டவராக இருக்கிறார். அவருடைய ஞானம் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது. பிரம்மன் திவ்ய ஞானத்தின் களஞ்சியம் என்பதை வேத இலக்கியம் உறுதி செய்கிறது. என்னது? அவர் திவ்ய ஞானத்தின் களஞ்சியமா இருக்கிறார் இல்லையா? ஸோ யாரெல்லாம் வந்து அந்த ஆன்மீக லோகத்துக்கு போகணும்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்காங்களோ, இன்ட்ரெஸ்டடா இருக்காங்களோ, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா வந்து வழி நடத்துறாரு. அவர் என்ன ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல வீற்றிருக்கிறார் இல்லையா? தம்மக தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் மூமுஷூர் வை ஷரணாம் அசம் பிரபத்தியேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இது வந்து ஸ்வேதாஷ் வதர உபநிஷத்துல 6.18 ஒருவனுக்கு முக்தி அடைவதில் விருப்பம் இருந்தால் அவன் முழுமுதற் கடவுளிடம் சரணடைய வேண்டும். ஞானத்தின் இறுதி லட்சியத்தை பொறுத்தவரையில் அதுவும் வேத இலக்கியத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி. அவரை அறிவதால் மட்டுமே மிருத்யும் ஏவ வாதினா என்ன? பிறப்பு இறப்பு எல்லையை கடக்க முடியும். இதுவும் மறுபடியும் வதார உபநிஷத்துல 3.8 சொல்லியிருக்குது. ஸோ நம்மளுடைய ஹையஸ்ட் கோல் அவராக தான் இருக்கணும். ஓகேவா? முக்தி அடையணும்னு நினைச்சாலும் அவர்கிட்ட சரணாகதி அடையணும். இல்ல ஞானத்தை வந்து வளர்த்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் அவர்கிட்ட இருந்து தான் எல்லா வேதங்களும் வந்திருக்குது இல்லையா? ஸோ இவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலியமா தான் நமக்கு என்ன நடக்குது? பிறப்பு இறப்புல இருந்து கடக்க முடியுது. பிறப்பு இறப்பு கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நித்தியமான லோகத்துல நித்தியமா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஓகேவா? யார் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள வரணும், அவன் கண்டிப்பா இந்த கீழ் லோகத்துக்கு வரான். ஓகேவா? ஸோ ஜீவாத்மாக்களுடைய கை கால் எல்லாம் அந்த உடம்புல தான் அட்டாச் ஆயிருக்குது. அது எங்கேயும் பரவி இருக்கிறது இல்லை இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா கடவுளுடையது எல்லா கைகள், கால்கள், கண்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அவர் வந்து பரம ஆளுநராக இருக்கிறாரு. ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த ஜீவாத்மா பரமாத்மா தான் இந்த களத்தை அறிவோர். ஓகேவா? ரெண்டு பேர் கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞா. ஓகேவா? சாதாரண மனிதனுடைய கால்கள் எல்லாம் ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனா கிருஷ்ணர் இது வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வேதஸ்வதார உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க 3.17. அப்புறம் சர்வஸ்ய பிரபுவும் ஈசானாம் சர்வஸ்ய சரணம் புருஹத். அந்த பரமபுருஷ பகவான் பரமாத்மாவை எல்லா உயிர்களின் பிரபு, எஜமானராக இருக்கிறார். ஓகே. ஸோ நம்மளுடைய எல்லாருடைய இறுதி புகலிடம் எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? பரமாத்மாட்ட. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர்கிட்டே இருக்கணும். ஓகேவா? வேற யாருக்கிட்டயும் இருக்கக்கூடாது. ஆமா தாஜி. इति सेत्रं तदा इज्ञानं यज्ञेयं सोक्तं समासद मद्भक्त एतद् विज्ञान मद्भावा योगपद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், சேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், இக்ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ என்ன சொன்னாரு, அமிர்தம் போன்ற விஷயத்த சொன்னேன்னு சொல்லிட்டு இங்க எங்க முடிக்கிறாரு, இந்த இந்த உடல் களம் இல்லையா, அப்புறம் அறிவு ஞானம் நேயம் அறியப்பட வேண்டிய பொருள், இது எல்லாத்தையும் உனக்கு சுருக்கமா சொல்லிட்டேன். இது யாரால புரிஞ்சுக்க முடியும், என்னுடைய பக்தர்கள் தான் வந்து இதை புரிஞ்சுப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இந்த மூன்று விஷயங்கள்லாம் இங்க சொல்லிட்டார் இல்லையா, அதை வந்து புரிஞ்சுக்க வேண்டிய வழிமுறையும் சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இந்த மூன்று இணைந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானம், ஞானத்தை பெறுவதற்கான அறிவியல் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ பகவானுடைய களங்கமற்ற பக்தர்களால் தான் இந்த பக்குவமான ஞானத்தை வந்து நேரடியா புரிஞ்சுக்க முடியும், மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஓகேவா? ஸோ இம்மூன்றும் ஒன்றாகி விடுகின்றன, ஒரு மையவாதிகள் கூறுகின்றான். ஸோ சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. பட் உண்மை வேற இல்லையா. பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஞானம் நேயம் களம், இது மூணு வேற வேற. ஏன்னா மையவாதிகள் என்ன சொல்றாங்க, இது எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. ஓகே. ஆனா பக்தர்கள் வந்து இதை ஏற்கிறது இல்ல. ஞானம் ஞானத்தை வளர்ப்பது என்றால் ஒருவன் தன்னை கிருஷ்ண உணர்வில் புரிந்து கொள்வது என்று பொருள். உண்மையான ஞானம் என்ன, கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறது. ஓகேவா? ஆனால் நமது உணர்வுகள் அனைத்தும் எப்படி இருக்கணும், கிருஷ்ணர் செயலுக்காக மாற்றி கிருஷ்ணரே எல்லாம் என்பதை உணர்ந்த பின்னர் நாம் உண்மையான ஞானத்தை அடைகின்றோம். வேறு விதமாக கூறினால் ஞானம் என்பது பக்தி தொண்டை பக்குவமாக புரிந்து கொள்வதன் ஆரம்ப நிலையே. ஓகேவா? ஆரம்பத்துல தான் நம்ம இன்னும் வந்து ஆரம்பிச்சோமா இல்லையான்றது நமக்கு நாமே கேள்வி போட்டுக்கணும் இல்லையா. நான் வந்து கிருஷ்ணருக்கு மேல பக்தி பண்றேனா, பக்குவமான நிலைக்கு வந்திருக்கனான்றது இல்லையா. இதை வந்து சுருக்கமா சொன்னோன்னா மகாபூதானி தொடங்கி சேத்தனா திருதிகி என்று முடியும். ஆறாவது மற்றும் ஏழாவது பதங்கள் பற்றி பௌதீக மூலக்கூறுகளையும் வாழ்வின் அறிகுறிகளின் சில தோற்றத்தையும் பற்றியும் ஆராய்ந்தன என்று நாம் புரிந்து கொள்ளலாம். என்ன சொல்றாங்க பார்த்தால், மகாபூதானி என்று தொடங்கி சேத்தனா திருதிகி என்று முடியும் ஆறாவது மற்றும் ஏழாவது பதங்கள். ஸோ ஆறாவது ஸ்லோகத்துக்கு போய் பார்க்கலாமா. பௌதிக மூலக்கூறுகளையும் வாழ்வின் அறிகுறிகளின் சில தோற்றத்தை பற்றியும் ஆராய்ந்தன என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இவை இணைந்து உடலை அல்லது செயல்களின் களத்தை உருவாக்குகின்றன. ஓகே, 8 முதல் 12 வரையும் சொல்லியிருக்காங்க. அமானித்துவம் முதல் தத்துவ ஞான தர்ஷனகம் வரை களத்தை அறியும் இரண்டு வித நபர்களால் ஆத்மா பரமாத்மாவின் புரிந்து கொள்வதற்கான ஞானத்தின் வழிமுறை விவரிக்கப்பட்டது, இது பார்த்தோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அனாதி மத் பரம் என்பது முதல் ஸ்ருதி சர்வசிய வட்டிதம் வரை ஆத்மாவின் பரமாத்மா. இப்ப நம்ம என்னெல்லாம் படிச்சோமோ அதனுடைய சம்மரி எங்கெங்க எந்தெந்த ஸ்லோகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இவ்வாறு மூன்று விஷயங்களை வந்து விளக்கி இருக்காரு. என்னென்ன மூணு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. ஹரே கிருஷ்ணா. இப்ப பார்த்துமே மாதாஜி இந்த ஸ்டார்டிங் அதுதான் கேக்குறேன். என்ன மூணு விஷயங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஆ சொல்லுங்க பிரபு. மூன்று விஷயங்கள் என்னென்ன நீங்க ஹைலைட் பண்ணிருக்க பாருங்க. ஆமா. களம் அறிவு அறியப்படும் பொருள். இன்னொரு முறை வேற ஒருத்தவங்க சொல்லுங்க. நம்ம திரும்ப. களம், ஆ உடல், அறிவு, அறியப்படும் பொருள். ஆ களம்னா உடல், அறிவுன்னா ஞானமும், அறியப்பட வேண்டிய பொருள்னா நேயம் இல்லையா. இது மூன்று தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை நம்ம மூணையும் விலாவரியா தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வரும், ஞானம் கிடைக்கும். நம்மளுடைய சேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மட்டுமே இந்த மூன்று விஷயங்களை வந்து தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ பகவத்கீதை முழுமையான பலனை பக்தர்களுக்கு கொடுக்கும், அவர்களால் மட்டுமே உன்னத இலக்கான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் இயற்கையை அடைய முடியும்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பக்தர்கள் மாத்திரம்தான் இந்த பகவத்கீதையை புரிஞ்சுக்க முடியும். ஓகே, வேற ஒருத்தங்களால புரிஞ்சுக்க முடியாது.
ஓகேவா? ஸோ நம்ம அந்த பாதையில இருக்கிறோம். ஏன்னா நம்ம நேத்தும் பார்த்தோம் இல்லையா? இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானம் ஒருத்தனுக்கு அறிவு இல்லைன்னா கூட அந்த ஞானத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த நம்பிக்கையோட நம்மளுடைய நித்திய கடமை கடவுளுக்கு பக்தி பண்ணணும். நான் கடவுளுடைய அங்கத்துணுக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கெல்லாம் முடியலன்னா கூட நம்ம ஏதோ படிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் அப்போ படிக்கும்போது புரியுது, பரவாயில்ல. அதை புரிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கலாம். அப்போ கம்ப்ளீட்டா ஒரு நாள் வந்து நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய ஞானத்தை அவர் கொடுப்பார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நம்ம முயற்சி பண்ற மாதிரி தான் பாக்குறாரு. ஹரே நம்ம கிருஷ்ண வந்து மாதாஜி. சோம்பேறித்தனமா இருக்கிறோமா பிரகிருதிம் இல்லையா? ஹரே புருஷம். கிருஷ்ணா, ஒரு நிமிஷம். சோம்பேறித்தனமா இருக்கிறோமா? ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? வாய்ஸ் பிரேக் ஆகி கேக்குது மாதாஜி. எப்ப இருந்து? இப்பதான். பட் மோஸ்ட்லி நானும் பேசிட்டு பிரகிருதிம் இருக்கேன், நீங்க புருஷம் சைவ வித்யனாதி. படிக்கணுமா மாதாஜி? முடிச்சிடுங்க. உபா வபி அங்க இருந்து முடியுங்க. ஆ. ஹரே கிருஷ்ணா, கேக்கல மாதாஜி. ஆ. ஆமா உபா வபி, கேக்கல மாதாஜி. உபா வபி. உபோ முடிச்சு. உபோ அபி விகாரம் இச்ச குணாம் சைவ வித்தி பிரகிருதிம் சம்பவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேணி மாதாஜி படிங்க அடுத்தது. ஆ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ஜட இயற்கையும் சரி உயிர்வாழிகளும் சரி எப்படியாப்பட்டது? ஆரம்பமற்றவைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் இல்லையா? ஜட குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே மாற்றங்களும். ஓகேவா? ஸோ இந்த அத்தியாயத்தில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உடலை அறிபவர்கள். ஓகேவா? ஸோ அறியப்பட வேண்டிய பொருள் இல்லை, இந்த மூன்று விஷயம் போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் பற்றியும் அறிபவர் ரெண்டு பேர். யார் யாரு? யார் யார் இந்த உடலை அறிபவங்க? இந்த உடலை பற்றி யாருக்கெல்லாம் தெரியும்? பரமாத்மா. வேற யாராவது பதில் சொல்லுங்க. பிரபு, வேணி மாதாஜி. இந்த உடலை பத்தி ரெண்டு பேர் தெரிஞ்சுப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இப்போ உங்க உடல் இருக்குன்னா உங்க உடலை பத்தி நீங்க தெரிஞ்சிக்கக்கூடிய உங்களுடைய ஜீவாத்மா. எல்லாரும் பத்தியும் எல்லாருடைய பத்தியும் தெரிஞ்சுக்கிறது வந்து பரமாத்மா. ஸோ உடலை அறிபவர் ரெண்டு பேர். யார் யாரு? ஜீவாத்மா பரமாத்மா. எல்லாரும் பதில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உடலை பெற்று இந்த உடலின் செயல்களை செஞ்சுட்டு அனுபவிச்சுட்டு வர்றது வந்து தனிப்பட்ட ஆத்மா. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் வந்து பரமாத்மா. ஓகேவா? இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு என்பதை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மா வந்து அது அவர் வந்து எது? கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு. அவர் ஒரு பரமாத்மா கிட்ட இருந்து வந்த பிரிவு. ஓகேவா? ஸோ ஜட இயற்கை ஜீவாத்மா ஆகிய இரண்டுமே நித்தியமானவை. ஓகேவா? ஜீவாத்மா மாத்திரம் இல்லை, இந்த இயற்கை கூட நித்தியமானது. அது வந்து பாத்தீங்கன்னா அது படைப்பிற்கு முன்னும் இருந்தனன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜட தோற்றமானது பகவானுடைய சக்தியிலிருந்து உண்டாகினது. ஏன்னா நம்ம பார்த்தோம் கடவுளுடைய சக்தி உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. தாழ்ந்த சக்தி கிட்ட இருந்து தான் இந்த ஜட இயற்கை வந்திருக்குது. ஓகே. ஸோ உயிர்வாழிகளும் அப்படிதான் அவர்கிட்ட வந்த பிரிந்து வந்த அங்கத்துணுக்குன்னு சொல்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த சக்தி, தடஸ்த சக்தின்னு சொல்லிட்டு சொல்றோம் இந்த ஜீவாத்மா. ஓகே. ஸோ இந்த உயிர்வாழிகள் ஜட இயற்கையின் என இரண்டும் இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே இருந்தது. முன்பே இருந்தவை. ஜட இயற்கையானது பரமபுருஷ பகவானான மகாவிஷ்ணுவால் லயித்திருந்தது. ஓகேங்களா?
தேவைப்படும் போது இந்த மகத்தத்துவத்துடன் உதவியுடன் தோன்றப்படுகிறது. இந்த ஜட இயற்கை பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றாத நிலையில வந்து அந்த பொருட்களை வந்து உற்பத்தி வச்சிருக்காரு மகத்தத்துவத்தை. அது வேணும்னு போது அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்டிவேட் பண்ணி இதெல்லாம் பிரபஞ்சத்தை உருவாக்குறார். ஓகேவா? ஸோ பரமபுருஷ புருஷ பரமபுருஷருக்கு தொண்டாற்ற விரும்புவதில்லை. இதனால் அவர்கள் ஆன்மீக உலகத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. இருப்பினும் எந்த உயிர் வாழினங்களும் கிருஷ்ணருக்கு நான் சேவை செய்யணும், தன்னுடைய வாழ்க்கையில வந்து பக்திக்கும் ஃபுல்லா வந்து ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்களால வந்து என்ன இருக்குது, அவங்களுக்கு தான் தகுதி இருக்கு ஆன்மீக லோகத்துக்கு போறதுக்கு. மித்தவங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை. ஓகேவா? இருப்பினும் ஜட இயற்கை படைக்கப்படும் போது அந்த உயிர்வாழிகள் இந்த ஜட உலகில் செயல்பட்டு ஆன்மீக உலகில் நுழைவதற்கு தங்களை தயார் செய்துகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன் வந்து இந்த இடத்த வந்து எல்லாம் கொடுத்துருக்காருன்னா, கிருஷ்ணர் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து என்னோட நித்திய லோகத்துக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு ஒரு சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை கொடுத்துருக்காரு கடவுள். இந்த வாய்ப்பை வந்து நம்ம வந்து கரெக்டா உபயோகித்துக்கணும். இல்ல சின்ன சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஓகேவா? அந்த சுதந்திரத்தை நம்ம எல்லாரும் பயன்படுத்திட்டு அவர்கிட்ட போய் திரும்பி போகணும். ஓகே. உண்மையில் உயிர் வாழி பரமபுருஷனின் ஆன்மீக அம்சமாகும். நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆன்மீக அம்சம். ஓகே. நம்ம வந்து தனித்து இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறதுனால தான் நம்ம இங்க இருக்கிறோம். ஓகேவா? நம்ம சொந்த விருப்பப்படி இருக்கிறதுனால தான் நம்ம இங்க இருக்கோம். ஆஹ் இந்த ஜட இயற்கையோடு இருக்கும்போது கட்டுண்டு இருக்கிறான் அவன், இல்லையா? சோ கட்டுண்டு இருக்கும்போது எதை செய்யறான்னு அந்த முக்குணத்துக்குள்ள ஆட்பட்டு இருக்கிறான். ஓகேவா? ஆனா இது எல்லாமே பரமபுருஷர் வந்து அறிகிறார். ஆனா அவனுக்கு வந்து அந்த அறிவு இல்லை. ஏன்னா ஜட இயற்கையால் கவரப்பட்டவர்கள் வாழ்க்கை போராட்டத்தில் துன்பப்படுகிறார்கள் என்று சாஸ்திரத்தில் பகவான் கூறுகின்றார். ஓகேவா? சோ நாம் நிச்சயமா இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இதனால வரக்கூடிய தாக்கம் மாற்றங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜட இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. நம்ம வந்து கடவுளை வந்து பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கணும், பக்தி பண்ண செய்யணும். உடல் அளவிலேயே நம்ம இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. உடல் அடிப்படையாக கொண்டவை, ஆத்மா என்பதன் அடிப்படையில் எல்லா உயிர் வாழ்களும் சமமானவர்கள். ஓகேவா? ஆத்மா கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் சமமானவர். நான் இப்ப சில கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. எந்த 3 விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்பதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோன்றத புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்கலாம். உடல் அறிவு அறியப்படும் பொருள். ஓகேங்களா? ஓகே. எத்தனை வகையான ஆத்மா இருக்கு? வேற ஒருத்தவங்க சொல்லுங்க. ஆத்மால எத்தனை வகைகள் இருக்கு? என்னென்ன? ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மா பரமாத்மா. ஆத்மால கேட்டேன் நான். கட்டுண்ட ஆத்மா, ஆத்மா முக்தி பெற்ற ஆத்மா. ஒண்ணுதான். ஆத்மா ஒண்ணுதான் இருக்கு மத்தாச்சு. அது அழிவற்றது, நிலையானது. நம்ம வளர்ந்துட்டே போனாலும் ஆத்மா வளராது, அழியாது. அது ஒரே நிலைமையில தான் இருக்கும் மத்தாச்சு. அது வந்து ஆத்மாவின் பண்புகள் மாதாஜி. ஓகேவா? இந்த ஜட இயற்கை ஜீவாத்மா வந்து எப்படியாப்பட்டது, அதனுடைய தன்மையை சொல்லுங்க. ஜட இயற்கையும் ஜீவாத்மா எப்படியாப்பட்டது? ரெண்டுமே நித்தியமானது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்லைடு இது தெரியுதா மாதாஜி? ஸ்க்ரீனு. ஆமா தெரியுது ஆ, மாதாஜி, தெரியுது. தெரியுதுங்க மத்தாச்சு. ஓகே, அதில் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த சென்டென்ஸே ரெண்டுமே நித்தியமானதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த பொருட்கள்லாம் வந்து எப்படி கிரியேட் பண்ணியிருக்காரு? மகத்தத்துவமா இருக்குது. ஓகேவா? ம், ம். ஆன்மீக லோகத்துக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்? அவர் என்ன பண்ணியிருக்காரு நமக்கு? ஆன்மீக உலகத்துக்கு போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம் தயார் செய்து கொள்ளணும். நம்மள பக்தி பண்ணி நம்மளை ஆ, தயார் செஞ்சுக்கணும் அதுக்கு மத்தாச்சு. வந்து ஒரு வாய்ப்பு தான் நம்ம இப்ப தயார்படுத்திக்கணும். நம்ம இருக்கிறது கரெக்ட் மாத்தாச்சு. நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, நம்ம அதை சரியா யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா மறுபடியும் வந்து பரப்போம், இல்லையா? ஓகே. ஆத்மான்ற கான்செப்ட் லெவல்ல பார்த்தா எல்லா உயிரினங்களும் எப்படி வித்தியாசம் இருக்காமா இல்லையா?
சமம், எல்லாமே சமம். எல்லாரும் சமம். எறும்பா இருக்கட்டும், பிரம்மா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருமே ஆத்மான்ற லெவல்ல வந்து சேம். உடல் அளவுல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்கலாம் இல்லையா? அது வந்து வித்தியாசம் இருக்கும். ம். அடுத்தது போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. போலாம் மாதாஜி. ம். कार्यकारणकर्तृवे हेतु प्रकृतिरुच्यते पुरुष सुगद गाना पोकृत्वे हेतुरुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரபு அதை படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ண. பிரபு முடியுமா? ஓகே, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. So, ஹரே கிருஷ்ண வந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒண்ணு இயற்கை. இயற்கை வந்து எதுக்கு? செயல்களுக்கும் விளைவுகளுக்கும். ஆஹ் உயிர் வழி எதுக்கு? தன்னுடைய இன்பத் துன்பங்களுக்கு காரணம். ஓகேவா? இதே பர்பட்ல பிரபு பொருளுரையில என்ன சொல்றாரு பார்க்கலாம். பிரபு பார்த்தா ஓகே. ஸோ இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 84 ஜீவராசிகளுக்குள்ள போகும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட உடல் வேணும் இல்லையா? அந்த குறிப்பிட்ட உடலோட தான் அது வாழ முடியும். ஏன்னா அதனோட இச்சை, அந்த இச்சையை வந்து அனுபவிக்கணும்னா அதுக்கு ஒரு தகுந்த உடல் அமைப்பு வேணும் இல்லையா? அந்த இச்சைக்கு ஏத்த மாதிரி ஒரு உடலை வந்து கொடுக்குறாரு பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? இந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? பல்வேறு உடல்களில் வைக்கப்படும் பொழுது பலதரப்பட்ட இன்பத் துன்பங்களை அவன் அனுபவிக்கிறான். அவனது ஜட இன்பங்களுக்கு துன்பங்களுக்கு உடலுக்கு ஏற்படுபவை, அவனுக்கு ஏற்படுபவை அல்ல. இந்த பாயிண்ட் நம்ம தெரிஞ்சிச்சா விலாரியா? நம்ம என்ன இச்சை இருக்கோ, எப்படி வந்து பரத் மகாராஜா வந்து அந்த மானை நினைச்சாரு இல்லையா? மானா பிறந்தார் இல்லையா? அஹ், அது மாதிரி நம்ம உடல் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இச்சைக்கு ஏத்த மாதிரி தான் இந்த உடல் அமைஞ்சிருக்கு. அதுல ஏதாவது ஒரு 84 லட்சம் ஜீவராசிகளா வருவோம் வந்திருக்கிறோன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ மனுஷனா பிறக்கிறது அரிது இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பக்தி ஏதோ கொஞ்சமாவது கிடைச்சிருக்கு இல்லையா? நம்ம ஒரு அசலான பக்தி பண்றோம்னா இன்னும் இல்லை இல்லையா? கர்ம காண்டத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம். கோயில்ல போயிட்டு கடவுளை அதை கொடு இதை கொடுன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுவும் பாத்தீங்கன்னா கர்ம காண்டம்ன்றது பகவான் சிறு தேவர்களை விட்டு விட்டு பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்னு தெரிஞ்சுட்டு அவருக்கு வந்து பக்தி பண்ணணும். அதை நம்ம தேவைக்கோசம் கூட அவர்கிட்ட போய் வந்து நம்ம கேட்கலாம். அதாவது 4 விதமான மனிதர்கள் சுக்ரித்து நோசன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவரை புரிஞ்சுப்பாங்க இல்லையா? பொருள் வேண்டுவோர், செல்வத்தை வேண்டுவோர், ஞானத்தை வேண்டுவோர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து கடவுள்கிட்ட போறாங்க. ஓகே. ஸோ இதுல வந்து பக்தின்றது கிடைச்சிருக்கு. அந்த பக்தி லதா பீஜை வந்து நம்ம பார்த்தோம் நேத்தா முந்தா நாளா? அந்த பக்தி லதா பீஜை வந்து நம்ம ஒழுங்கா வளர்த்துக்கணும் இல்லையா? அது தண்ணி விடாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது வந்து துளிர் விடாது இல்லையா? தண்ணின்றது என்னது? நம்ம மகா மந்திரம் சொல்றதுதான் வந்து தண்ணி ஊத்துறதுக்கு இல்லையா? அந்த விதையை வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது போட்டோம், அதுக்கு தேவையான மண்ணு தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோ, காற்று வெளிச்சம் அது வளருமா? வளராது இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து பக்திய ப்ராசஸ் நல்லா பண்ணி அந்த பக்தியை துளிர விடணும். அப்பதான் அந்த செடியா வளர்ந்து மரமா வளர்ந்து எந்த லோகத்துக்கு போகும்? இந்த பூலோகத்தை எல்லா லேயர்ஸும் பியர்ஸ் பண்ணி நுழைஞ்சி கடவுளுடைய தாமரை திருவடி இருக்கக்கூடிய இடமான கோலோக்குல விருந்தாவனத்துக்கு போகணும். அதுதான் வந்து கிருஷ்ண பிரேமை இல்லையா? அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? நம்ம ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் அதெல்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்புறம் வந்து அந்த ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி. இதுல எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறன்றத பார்த்துட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்ன்றத முயற்சி பண்ணணும். ஓகேவா? ஸோ ஸோ அவன் வந்து எது நீ ஸ்வரூப நிலையில் இருக்கும்போது அவனுக்கு ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லை. பட் இந்த சென்டென்ஸ் வச்சு பார்த்தா நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? ஜட உருவத்துல இருக்கனால. ஜட உலகத்துல இருக்கிறதுனாலயா? வேற ஏதாவது பதில்ல கொஞ்சம். அதை நம்ம புரிஞ்சுக்காதனால மாதாஜி, இது நான் தான் அப்படிங்கிற உடல் எண்ணத்தினால. கான்செப்ட்ல. கரெக்ட்.
உடல் இது கான்செப்ட் ஆத்மா இருக்கிறதுனால. அப்படிங்கிற அது நம்ம உணரல அப்படிங்கிறதுனால. ஓகே, கரெக்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல் அளவுல இருந்தாதான் நமக்கு பிரச்சனை. ஆத்மா லெவல்ல இருந்துச்சுன்னா எல்லாமே ஆனந்தமயமா இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம உண்மையான அசலான சொரூப நிலை வந்து என்னது? ஆத்மா. இப்பதானே பார்த்தோம், ஆத்மா நிலையில வந்து எல்லாம் சமமானவர், நித்தியமானவர்னு சொல்லிட்டு, இல்லையா? ஸோ அந்த லெவல்ல இருக்கும்போது எல்லாம் ஆனந்தமா இருக்கும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட இயற்கையின் ஆதிக்கத்தினாலோ நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய இச்சையினால தான் நம்ம வந்து இங்க வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த உலகத்திலே இருந்துட்டு கூட நம்ம பிரம்ம நிலையில இருக்கலாம்ன்றத நம்ம பார்த்துருக்கோம், இல்லையா? ஸோ அந்த நிலைக்கு நம்ம போனோம்னா இந்த புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கடவுளுக்கு வந்து பக்தி செய்யணும், இல்லையா? புலன்களை வந்து ஆஹ், புலன் நுகர்ச்சி செயல்களை வந்து புலனை திருப்தி பண்றதுல இருக்கக்கூடாது, நம்ம கிருஷ்ணரை வந்து திருப்தி படுத்துறதுல இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த உடலை வந்து திருப்தி பண்றது தான் வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாடு பட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ உடலானது புலன்களின் விளைவே என்று கூறுவது மிகவும் தெளிவுபடுத்த வேண்டிய அமையும், தெளிவுபடுத்த கூடியதாக அமையும். ஓகேவா? ஆஹ் இந்த புலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விருப்பத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு கருவி. ஓகேவா? ஸோ இந்த வந்து எங்கே யூஸ் பண்ணுறோன்றது தான் இம்பார்ட்டன்ட். இந்த கருவிகளை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? ஓகேவா? ஸோ பக்திக்கு வந்து யூஸ் பண்ணால் வந்து ஆனந்தமயமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அது மூலயமா நம்மளுடைய ஆசீர்வாதிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குமா, சபிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குமான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வாழ்க்கை அமைஞ்சிட்டு இருக்கு, இல்லையா? அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உடலை பெற்றுக்கொண்டதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் வருதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த ஒரு உயிர் வாழ, நாம தான் வேற சொல்லணும். யாருமே இல்லைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அந்த உடலுக்கு ஏத்த மாதிரி அவன் அந்த கட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ ஒருத்தர் வந்து மீனா பறந்தாருன்னா அந்த தண்ணிக்குள்ள தான் இருக்க முடியும். நிலத்துக்கு மேல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இறந்து அந்த உயிர் வந்து இறந்து போயிடும், இல்லையா? ஸோ அந்த ஜட இயற்கையின் விதிகளுக்கு ஏற்ப செயல்பட்டாக வேண்டும். விதிகளை மாற்றுவதற்கு இந்த உயிர் வாழிடம் எந்த ஒரு சக்தியும் இல்லை. ஓகேவா? ஸோ ஒரு உதாரணத்துக்கு இங்க சொல்றாரு பாருங்க, ஒரு ஆத்மா நாயின் உடலில் வைக்கப்பட்டிருக்குதுன்னு வச்சுக்கோ, அந்த உடல் என்ன பண்ணும்? நாயை போன்று செயல்படும் அந்த ஆத்மா. ஆனால் வேறு விதமாக செயல்பட முடியாது, இல்லையா? அது நாய் என்ன பண்ணும்? கொலைக்கும். யார் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து வாலாட்டும். அந்த நாய் உடம்புல இருந்துட்டு நான் வேற ஒரு ஆத்மாவை, வேற ஒரு உடலுக்குரிய பண்புகளை வச்சுக்கிட்டு வாழ முடியும்னு நினைச்சா முடியாது, இல்லையா? அதே வந்து ஒரு ஆத்மா வந்து பன்றியின் உடல்ல வந்து வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்றி என்ன பண்ணும்? மலத்தை தின்னுட்டு வாழ்ந்துட்டு இருக்கும். அது மாதிரி தான் இருக்கும். அது நாய் மாதிரி ஆகாது, நாய் வந்து பன்னி ஆகாது, இல்லையா? ஸோ அந்த உயிர்வாழி ஒரு தேவரின் உடலில் வைக்கப்பட்டால் அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி அவர் செயல்படுவார். ஆனா ஒண்ணுதான், ஒரு ஆத்மா தான் அந்தந்த உடம்புல வைக்கும்போது அது அந்த செயல்பாடுகள் தன்மைகள் வந்து வேறுபடுது. இது வந்து இயற்கையின் சட்டம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா சூழ்நிலைகளும் நீ பன்னியாரு நாயாயிரு யாரு கூட இருக்காரு? ஒரு புழுவாயிரு, ஜீவாத்மா கூட வந்து பரமாத்மா இருக்கிறாருன்றத வந்து முண்டக்க உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. துவா சுபார்ண சாயுஜ சகாய பரமபுருஷர் உயிர்வாழிகள் மீது கருணையுடன் இருப்பதால் பரமாத்மா அவர் எப்பொழுதும் வந்து எல்லா சூழ்நிலையிலும் கூட இருக்காரு. ஓகேவா? இது புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்ததுக்கு போலாமா? ஓகே போலாம். மாதாஜி. ஆ, पुरुष प्रकृतिस्थो हि पुङ्गदे प्रकृति जिजान् पुनान् कारणं गुणकसङ्गो इष्य सत् असत् योनि जन्मसु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம், இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உடல் வந்து இந்த முக்குணங்களோட வரும்போது சில விஷயத்தை அனுபவிக்கிறான், சில விஷயத்த வந்து துக்கிக்கிறான், இல்லையா? ஸோ இதெல்லாம் எதனால வருது? ஜட இயற்கையின் சம்பந்தத்தால வருது. அவனுக்கு வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து இந்த உடல்ல வச்சிருக்கேன், நான் வந்து பக்தி பண்ணி கடவுள்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தன்னை வந்து அடுத்த உடலுக்கு வந்து தயார்படுத்திட்டு இருக்கான், இல்லையா? அவன் இதெல்லாம் புரிஞ்சுக்காம
இது வந்து ரொம்ப முக்கியமான பதம் சொல்றாங்க. அதாவது இதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏற்கனவே நம்ம ஒரு உடலை வந்து மாட்டு விட்டுட்டு இன்னொரு விடலுக்கு போறோம். அதாவது பழைய துணியை வந்து களைச்சிட்டு புதிய துணியை போட்டுக்கிறோம் இல்லையா? அது மாதிரிதான் ஆத்மா ஒண்ணுதான் உடலை வந்து மாத்திட்டே இருக்குது. ஆ, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய பற்றுதலே காரணம் இல்லையா? பற்றுதலே காரணம். ஓகே. பொய்யான தோட்டத்தினால் அவன் கவரப்பட்டுள்ள வரை அவன் ஒரு உடலிலிருந்து ஒரு உடலுக்கு போயிட்டே இருக்கான். ஓகேவா? ஸோ அதனால 84 லட்சம் ஜீவராசிகளா சொல்லிட்டு போயிருக்கார். ஓகேவா? ஸோ ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான அவனது விருப்பத்தினால் அவன் இத்தகு விருப்பத்தக்காத சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அவன் என்ன நினைக்கிறான்? கிருஷ்ணன் நீ மட்டும்தான் எல்லாம் பண்ணுவியான்னு நினைச்சிட்டு ஒரு அகங்கார பாவனையினால தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிருக்கோம், இங்க வந்து விழுந்திருக்கோம். நானும் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தணும். அந்த அனுபவத்தை வேணும்னு சொல்லி விருப்பம் இருக்கிறதுனால எல்லாரும் இங்க வந்து விழுந்திருக்கிறதுக்கு காரணம். அவருக்கு நித்திய சேவகன்ற மனப்பான்மை பண்ணிட்டு இருந்திருந்தா நம்ம எல்லாரும் அவர்கிட்டயே சந்தோஷமா இருப்போம். இங்க வந்து என்ன பண்ணோம், ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சு நம்ம வந்து அவரை கண்ட்ரோல் பண்றதுக்குள்ள நம்ம தான் வந்து நூடுல்ஸ் ஆகிறோம் இல்லையா? சோ இந்த பௌதிக ஆசையின் காரணத்தினால் ஆத்மா சில சமயம் தேவனாக, சில சமயம் மனிதனாக, சில சமயம் மிருகமாக, பறவையாக, புழுவாக, நீர்வாழியாக, புனிதமான மனிதனாக, பூச்சியாக பிறக்கின்றான். ஓகேவா? ஓகேவா? எல்லா நிலைகளிலும் உயிர் வாழி தன்னையே தனது சூழ்நிலைகளை தலைவனாக எண்ணிக்கொள்கிறான். ஓகேவா? சோ இதுதான் பிரச்சனையே. நான் தலைவனா இருக்கணும், எல்லாரும் என் கட்டுப்பாடுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க இல்லையா? அந்த பிரச்சனை காரணம் அதுதான் வந்து பல உயிரை எடுக்கிறது, உடலை எடுக்கிறதுக்கு அடிப்படையா இருக்குது. ஓகே. ஸோ ஆனா அவனுக்கு தெரியல, அந்த ஜட இயற்கையின் ஆதிக்கத்துக்கு கீழே அவன் இருக்கிறான்றதை அவனுக்கு புரிஞ்சுக்க முடியல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த பல்வேறு உடல்ல அவனை வச்சிருக்காங்க. ஓகே, அதை பத்தி பார்க்க போறீங்க. பல்வேறு இயற்கை குணங்களின் தொடர்பே இதற்கு காரணம். ஓகே. எப்போ ஒருத்தன் வந்து இந்த ஜனவுடைய முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறுகிறானோ அவன் எந்த நிலைக்கு போறான்? தெய்வீக நிலையை பெறுகிறான். இது வந்து கிருஷ்ண உணர்வு எனப்படும் சொல்றாங்க. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது வந்து நான் வந்து கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் தெரிஞ்சுட்டு அதை வந்து கிருஷ்ண உணர்வு சொல்றாங்க. இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிற வரையும் நம்ம என்ன பண்ணணும்? ஒருத்தன் வந்து ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாறிட்டே இருக்கணும். பலவந்தப்பட்டு மாற்றப்பட்டு மாறிட்டே இருக்கான். இது இது எவ்வளவு நாளா நடக்குது? எட்டாத காலம் முதல் இல்லையா? அஹ் அவனுக்கு விருப்பம் இருக்குது. விருப்பம் இருக்கிறதுனால அவன் வந்து மாறிட்டே இருக்கிறான் இல்லையா? ஸோ இதுல இருந்து விடுதலை ஆகணும். எப்படி வெளியே வர முடியும்னா அதிகாரபூர்வமான மூலத்திடம் இருந்து கேட்பதன் மூலம் மட்டுமே இது சாத்தியமாகும். அதுக்கு என்ன அர்த்தம்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட வந்து நம்ம எல்லாரும் வந்து என்ன எடுத்துக்கணும்? தஞ்சம் எடுத்துக்கணும் இல்லையா? நம்ம சொல்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நம்ம என்ன ஆக முடியும்? நம்ம என்என்டி பிரபு மூலமா நமக்கு வந்து தீட்சைன்ற நிலையை வந்து அடைய முடியும் இல்லையா? அது வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் வந்து நம்ம குரு பரம்பரை மூலத்துல கனெக்டா இருக்கனால அவர் கொடுத்துக்கக்கூடிய நமக்கு எதுக்கு இந்த லெவல்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. இது மூலயமா நீங்க வேதங்களை படிச்சுட்டு கடவுள்கிட்ட திரும்பணுன்றதுனாலதான் இல்லையா? சோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த உதாரணமாக இருக்கார். அவர் என்ன பண்ணாரு? கிருஷ்ணர் கிட்ட இருந்து கேட்கிறாரு. அவர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சார். ஃபர்ஸ்ட் சரணாகதி அடைஞ்சார் நம்பிக்கை மூலமா. அதுக்கு பிறகு ஆத்ம ஞானம் அவரால் பெற முடிஞ்சிச்சு இல்லையா? சோ கேட்டல்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. ஓகே. நம்ம வந்து இந்த வேதங்களை வந்து கேட்கணும். அப்புறம் நான் வந்து தலைவனா ஆகணுன்ற எண்ணம், நான் ஆதிக்கம் செலுத்தின எண்ணம் நம்ம கிட்ட ஒருத்தன் கிட்ட இருந்து போகணும் இல்லையா? ஆஹ் அதை வந்து படிப்படியாவது குறைச்சிக்காவது செய்யணும். ஓகே. அவன் படிப்படியாக என்ன ஆக முடியும்? அங்க குறைச்சிக்கிட்டு இந்த படிப்படியாக ஆன்மீக ஆனந்தத்தையும் வந்து அனுபவிக்க முடியும். ஓகே. பரமபுருஷ பகவானோட தொடர்பு கொண்ட அறிவு பெறுகிறான். அதுக்கு தகுந்தாற் போல அவன் என்ன ஆகுறான்? நித்தியமான ஆனந்தமான வாழ்க்கையை வந்து அவன் அனுபவிக்க முடியும். ஓகேவா? இது வேத மந்திரங்களை சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। उबस्निष्टानुमन्दस्य भर्ता भोक्ता मगेश्वरः
परमात्मेदि स्वाभिक्यो देहेऽस्मिन् पुरुषभर. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த உடல்ல நம்ம மாத்திரம் இல்லை, எல்லாரு கூடயும் யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காரு. அவருடைய தன்மை என்ன? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிப்பாளர். ஓகேவா? ம். அப்புறம் வந்து பரம உரிமையாளர். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? மேற்பார்வை பார்த்துட்டு சாட்சியா இருந்துட்டு இருக்காரு இல்லையா? அவரை தான் நம்ம எல்லாரும் அறியப்பட வேண்டிய பொருளாகவும் அவர் தான் இருக்கிறார் இல்லையா? அவர் ஒரு சாதாரண உயிர் வாழி அல்லன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மா இருக்கக்கூடிய வேறுபாடு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஒவ்வொரு உடல்ல வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே. பிரதிநிதியாக இருக்கார். பரமாத்மாவின் உருவில் பிரதிநிதியாக வீற்றிருப்பது தாமே என்று இறைவன் கூறுகின்றார். பரமாத்மா வேறு யாரும் இல்லை, அவருடைய எக்ஸ்பான்ஷன் தான் இல்லையா? மூன்று நிலைகள், பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா? இது வந்து யார் சொல்றார்? அந்த பரமாத்மா நான் தான் சொல்லிட்டு பகவானே சொல்றார், கிருஷ்ணர். ஓகேவா? இருந்தாலும் நான் வேறுபட்டவன் அப்படின்றாரு. ஓகே. ஆஹ் இந்த ஜீவாத்மா எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டது. அவருக்கு வந்து எல்லையற்றவர். அவர் தான் எல்லாத்தையும் அனுபவிப்பாளர்.ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் சாட்சியாக இருக்கார். நம்ம செஞ்சதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். பட் வந்து சாட்சியாக இருக்காரு. அவர் தான் பரம அனுபவிப்பாளராகவும் இருக்கிறாரு. ஓகே. அவருடைய கைகள் கால்கள் எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது. ஆனா நம்மளுடைய கால்கள் கைகள்லாம் வந்து அப்படி இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ ஜட இன்பத்தை விரும்பும் ஜீவாத்மா ஆசைகளை அனுபவத்திற்காக அவர் உள்ளே வீட்டுள்ளார். அவர் வந்து என்ன பண்றாரு? நம்ம இச்சை பண்ணும் ஒரு விஷயத்த வந்து அடையணும்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் வந்து உள்ள இருந்துட்டு புரிஞ்சிட்டு வந்து சாங்ஷன் பண்றாரு அவர். ஓகேவா? அவருடைய அனுமதி எதுவுமே இல்லாம இந்த ஜீவாத்மா வந்து எதையுமே செய்ய முடியாது. அவர் அனுமதிக்கிறார் இல்லையா? ஸோ பகவான் போக்தா, காப்பவர் என்றும் அறியப்படுகின்றார். ஓகேவா? ஜீவாத்மா புக்த காக்கப்படுபவன். ஓகேவா? இவர் வந்து ஜீவாத்மா புக்த காக்கப்படுவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா போக்தா, காப்பவர். ஓகே. எண்ணில் அடங்காத உயிர் வாழிகளை எல்லார்கிட்டயும் இருக்கார். ஓகே. அவர் வந்து நம்ம நண்பன் போல நம்ம கிட்ட உள்ள வாசம் பண்ணிட்டு இருக்கார். ஓகே. ஒரு தனிப்பட்ட உயிர் வாழியும் பரமபுருஷரின் நித்தியமான அம்சம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க ரெண்டு பேரும் எப்படியாப்பட்டவங்கன்னா ஒரு நெருங்கிய நண்பர்கள் போலன்னு அப்படின்றாங்க. அதை வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? பட் இந்த ஜட இயற்கையின் ஆதிக்கத்தினால இதை வந்து தெரிஞ்சுக்காம இருக்கிறான். ஓகேவா? ஸோ தனக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு தவறா நினைச்சிட்டு அவன் வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா? அவன் இந்த ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய நடுத்தர சக்தி, அந்தரங்க சக்தி. ஓகேவா? அவனும் நித்தியமானன்றத குணாதிசைகளை புரிஞ்சுக்கணும் அவன். ஓகே. ஆன்மீக சக்தியில் இடம் பெற முடியும். ஓகே. தெரிஞ்சுக்கிட்டாதான் இடம் பெற முடியும். அவன் வந்து இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த இயற்கையில் கட்டுப்பட்டு ஆஹ் ஆஹ் உம் மயக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ கடவுளை உணர்ந்துட்டு தன் நண்பன் உள்ள இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டா அவனை மீண்டும் ஆன்மீக சக்தியிடம் கொண்டு செல்வதே அவருடைய குறிக்கோள். ஓகேவா? ஸோ அவரோட குறிக்கோள் வந்து பாத்தீங்கன்னா அவர் விடாமுயற்சியோட நம்ம கூட எல்லா சூழ்நிலையிலும் இருக்காரு. நம்ம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அவரை பக்கம் திரும்பி பார்க்கறதே இல்லை. நம்ம முகத்தை திருப்பி இப்படி வச்சுக்கிறோம், நம்மளுடைய குறிக்கோள் எதுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அட்லீஸ்ட் இனிமேலாவது அவரை நோக்கி பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம கேட்டு வழி நடக்கணும் இல்லையா? ஸோ நமக்கு அந்த சிறு சுதந்திரத்தையும் வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு. அதை சரியா உபயோகிச்சுக்கணும். என்ன, நம்ம மேலே போனோமா, மறுபடியும் இல்லை பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள வந்து இங்க இருக்கக்கூடிய ஜட துன்பத்துல அனுபவிக்கணுமான்றது எல்லாத்துக்கும் நம்ம முடிவு எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அவருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அவருடைய அறிவுரைப்படி எப்படி வந்து பகவானுடைய அறிவுரை பற்றி அர்ஜுனன் சண்டை போட்டார். இல்ல அவர் என்ன சொன்னாரு? அர்ஜுனா, நீ சண்டை போட்டேன்னு வச்சுக்கோயேன், இன்கேஸ் நீ இறந்துட்டேன்னு என்னோட திருநாட்டிற்கு வரப்போற. இன்கேஸ் நீ வந்து வெற்றி அடைஞ்சன்னா அஸ்தினாபுரத்துக்கு அரசனாக போற. இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அதனால நீ என்ன பண்ண, உன்னோட கடமையை செய்யி கிருஷ்ண உணர்வோட சொல்றாரு. அது மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோடு நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணும். ஓகேவா? சோ அதுக்கு வந்து அவர் உள்ள இருந்து நம்மளை வழி நடத்துறார். அவரை நோக்கி பார்க்கணும் இல்லையா? சோ அவர் என்ன சொல்றாரு?
அவற்றை துறந்து உனது நம்பிக்கையை என்னிடம் திருப்புவாயாக, நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய் என்று அவர் சொல்றார். பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த அறிவுரையை வந்து நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? இதுதான் பகவத்கீதையில கூறப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரை கூட இல்லையா? நம்ம எல்லாமே இன்னும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஜட தளத்துல தான் இருக்கோம். ஆன்மீக தளத்துல போகணும். ஆன்மீக தளத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? ஆறு பக்கம் கொஞ்சம் திசை திருப்பணும் இல்லையா? அவர் மேல நமக்கு புத்தி நம்பிக்கை வைக்கணும். அப்பதான் நான் ஒரு புத்திசாலி மனிதனா ஆக முடியும். ஓகேவா? அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? அறிவு நிரம்பிய நித்திய வாழ்வின் ஆனந்தத்தை நோக்கி முன்னேறுகிறோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं स गुणैः सग सर्वदा वर्धमानोऽपि न स भूयोऽपि च यदे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. ஹரே கிருஷ்ண மகாராஜ். சரி, இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோவேன், அவன் என்ன பண்றான்? நான் வந்து கடவுளுடைய ஆஹ் அங்கத்துனுக்கு அவருக்கு வந்து நான் சேவை செய்யணும், அவர் என்னுடைய நண்பனா இருக்காருன்ற தத்துவத்தை ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டான்னு அவன் என்ன ஆறா? நித்திய முக்தி அடைகிறான். இல்லைன்னு வச்சுக்கோவேன், அவன் என்ன பண்ணா? மறுபடியும் மீண்டும் இங்க வந்து பிறக்க போறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ கடவுளுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய, பரமாத்மாக்கும் ஜீவாத்மாக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து ஒருத்தன் புரிஞ்சுக்கணும். தெளிவா புரிஞ்சுக்கணும். தெளிவா புரிஞ்சுக்கிட்ட முக்தி அடையறான். இல்லைன்னா கீழே வரான். ஓகேவா? மறுபடியும் மறுபடியும் வரான். எதனால? அவனோட இச்சையினால அவனே பலவந்தமா வந்து இங்க வந்து கஷ்டப்படுறான் இல்லையா? ஸோ ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன புரிஞ்சுக்கணும்? நான் இங்க வந்து கீழே விழுந்திருக்கேன், அதுக்கு காரணம் நான் தான் தெரிஞ்சுக்கணும். நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னுடைய அறியாமை. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும் நம்ம? ஸோ இப்போ ஆத்மான்னு புரிஞ்ச பிறகு அதிகாரிகள், சாதுக்கள், ஆன்மீக குருவுடைய சங்கத்துல வந்து சகவாசம் வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. அப்போ வந்து ஒரு தன்னுடைய சுயநிலையை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகே. ஸோ பகவத்கீதையில வந்து என்ன சொல்லியிருக்காரோ அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. ஸோ அப்போ பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி போக முடியும். ஓகே. இந்த ஜெரையில திரும்பி போக முடியும், இங்க திரும்பி வரமாட்டான். ஓகே. ஸோ அங்க போனா ஆன்மீகமான நித்தியமான வாழ்வை வந்து அனுபவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। त्य नेत्मा नेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन साबरे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியாகத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் என்ன பண்றாங்க? தியானம் பண்றாங்க. சில பேர் ஞானத்தை பண்றாங்க. ஞானத்தை வளர்க்குறாங்க வேதங்கள்லாம் படிச்சு. சில பேர் என்ன பண்றாங்க? ஏதோ ஒரு எதிர்பாராத செயல்களை செய்றாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி முயற்சி பண்றாங்க. ஸோ அவங்கவுங்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டுண்ட ஆத்மாக்கள் இரு வகையாக சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனிடம் இதை வந்து சொல்றார். நாத்திகர்கள் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க எதையும் அறிவது அசாத்தியம் என்று என்னும் கருத்துடையவர். ஓகே. தொன்று தொட்டுள்ள கொள்கையில் சந்தேகமுடையவர். ஓகேவா? நாத்திகவாதிகள் அவங்க வந்து கடவுள் இருக்காங்கன்னு வந்து நம்பவும் மாட்டாங்க. வேதங்களில் வந்து புறக்கணிப்பாங்க, அதுக்கு மேலே சந்தேகம் வச்சிருப்பாங்க. ஓகே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், ஆன்மீக அறிவில் வெகு தொலைவில் உள்ளனர் அப்படியேப்பட்டவங்க. இன்னொரு வகையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக வாழ்வை புரிந்து கொள்வதில் நம்பிக்கையுடன் உள்ளவர்கள். அவர்கள் ஆழ் உணர்வுடன் பக்தர்கள், தத்துவவாதிகள், பலன்களை துறந்து செயலாளிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகையான மனிதர்கள், நாத்திகவாதிகள், இன்னொருத்தவங்க வந்து பக்தர்கள். ஓகே. ஸோ ஒருமை கொள்கையின் நிலை நிறுத்த எப்போதும் முயற்சி செய்யும் நபர்கள் கூட நாத்திகர்கள் மற்றும் கடவுளை அறிவது அசாத்தியம். ஒருமித்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள், ஆத்மா, பரமாத்மா எல்லாம் ஒன்னேன்னு நினைக்கிறாங்க பாருங்க. இரண்ட கலந்துடுவோம்னு சொல்லிட்டு அவங்க தான் ஒருமை கொள்கையில் இருக்கிறவங்க. ஒருமித்தவாதிகள், மோனிஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க. ஓகே.
ஸோ இங்க பரமபுருஷ பகவான் வந்து பரமபுருஷ பகவானின் பக்தர்கள் மட்டுமே ஆன்மீக அறிவுக்கு தகுதி உடையவர்கள். ஓகேவா? ஏனெனில் ஜட இயற்கைக்கு அப்பால் ஆன்மீக உலகம் பரமபுருஷ பகவான் உள்ளார் என்பதை, அந்த பரமபுருஷ பகவானே எங்கும் பரவி இருக்கிறார், எல்லாவற்றிலும் வீற்றிருக்கிறார், விரிந்துள்ளார் என்றதை அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? பேசிக் கான்செப்ட் என்னன்னா, இந்த பக்தர்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்க, கடவுள் வந்து உயர்ந்தவர் இல்லையா, அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு, எல்லா ஜீவராசிகளும் பரமாத்மாவா இருக்கான்ற ஞானத்தை வந்து புரிஞ்சுக்கிறவங்க பக்தர்கள். இது யாரு புரிஞ்சுக்கிறவங்க, அவங்க எல்லாம் வந்து அபக்தர்கள். ஓகேவா? ஆஹ் இதை மாத்திரம் இல்லாம பரம பூரண உண்மையின் ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலம் ஆஹ் அவங்க என்ன பண்றாங்க, நம்பிக்கையின் பிரிவில் இணைந்து உள்ளார். ஓகேவா? அத் ஓகேவா, முயற்சியும் செய்யறாங்க, அந்த பரம உண்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சியும் செய்கிறார்கள். அப்புறம் சாங்கிய தத்துவத்தை வந்து சில பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சாங்கிய தத்துவத்துல பாத்தீங்கன்னா 24 மூலக்கூறுகளை வந்து ஆராயிறாங்க. இந்த உடல்ல பார்த்தோம் இல்லைங்களா, பஞ்சபூதங்கள், ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் சொல்லிட்டு அதெல்லாம் வந்து 24 மூலக்கூறுகள். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து சாங்கிய தத்துவங்கள், அதாவது சாங்கிய தத்துவம்னா பாடி அண்ட் மேட்டர் அண்ட் ஸ்பிரிட் கான்செப்ட் தெரிஞ்சுக்கிறது. ஓகேவா? ஸோ தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அப்பால் பரமபுருஷ பகவான் இருக்கிறார் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள இயலும். இதெல்லாம் படிப்படியா தெரிஞ்சுக்கனால இதை வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த 26 விஷயமும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது கிருஷ்ண உணர்வில் பக்தி செஞ்சுட்டு வருவாங்க. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம மனசுல பக்கம் வச்சுட்டு கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு தன்னுடைய உடல் தளத்திலிருந்து ஆன்மீக தளத்துக்கு தன்னை வந்து உயர்த்திக்கிறாங்க இவங்க. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து இந்த மாதிரி பக்தர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா யோகிகள் தியானம் பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, அதாவது யம நியம அந்த ஸ்டேஜஸ்ல அஷ்டாங்க யோகா மூலயமா கடைசி நிலை என்ன, சமாதி இல்லையா, சமாதி நிலை மூலமா அவங்க வந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, சில மக்கள் பாத்துக்கிறாங்க இல்லையா. ஸோ ஆனா பக்தி பண்ணி மாத்திரம்தான் பகவான் கிருஷ்ணரை வந்து அடைய முடியும். சில பேர் வந்து என்ன பண்றாங்க, ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறாங்க இல்லையா. இன்னும் கொஞ்சம் சில பேர் என்ன பண்றாங்க, ஹத்த யோகத்தை பயிற்சி பண்றாங்க. இதை நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த சுவாச பயிற்சி பண்ணி அந்த ஆத்மா இருக்கக்கூடிய இடத்தை வந்து தூய்மைப்படுத்துறாங்க, இருதயத்தை வந்து தூய்மைப்படுத்துறாங்க. ஸோ அவங்களால வந்து பரமபுருஷ பகவானை குழந்தைத்தனமான செயல்களினால் திருப்தி செய்ய முயல்கின்றனர். ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமா வந்து முயற்சி பண்ணி புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுல என்ன பார்த்தோம், நாத்திகவாதிகள், பக்தர்கள், அபக்தர்களுடைய நிலைகளை பார்த்தோம். அப்புறம் வந்து யோகிகள் வந்து என்ன பண்றாங்கன்றதை பார்த்தோம். தவம் பண்ணி பரமாத்மாவை புரிஞ்சுக்கிறாங்க. ஹத யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பரமபுருஷன பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்கன்ற பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. अन्ये ज्ञेयम् अजानन्द सुरद्वान् येऽप्य उपासते देवी सादि तरन् एव मृद्युं श्रुति परायणा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண ஹரே மகேஷ். கிருஷ்ணா. ஸோ ஒருத்தனுக்கு வந்து அறிவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடமிருந்து தக்க சீர பரம்பரையில வந்தவங்க கிட்ட வந்து கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு முதற் கடவுள் பத்தி. அப்புறம் கேட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, கடவுளை வந்து வழிபட தொடங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன கிடைக்கிறது இல்ல, மறுபடியும் இந்த உலகத்துல வந்து பிறப்பு இருக்கிறது இல்ல. ஸோ நித்தியமான லோகத்துக்கு போயிடுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய நவீன உலகத்துக்கு ஏற்றதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. ஏன்னா இந்த நவீன உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக விஷயங்களே கிடையாது இல்லையா, ஆன்மீக பற்றி கல்வியே இல்லை. நம்ம எல்லாம் படிக்கும்போது மாரல் சயின்ஸ்னு ஒரு பீரியட் இருக்கும், இப்ப அது கூட இல்லை இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர் நாத்திகளாக இருக்காங்க, சில பேர் வந்து கடவுளை வந்து புரிஞ்சிக்க முடியாது, அசாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து தத்துவவாதிகள் கூட இருக்கலாம்
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையில் தத்துவத்தை பற்றி எந்த அறிவும் அவர்களிடம் இல்லை. யாருக்கிட்டுமே இந்த உண்மையான அறிவு இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபதா சொல்றார். சாதாரண மனுஷனை பொறுத்தவரை அவன் நல்ல ஆத்மாவாக இருந்தா கேட்டல் என்னும் வழிமுறையின் மூலம் முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பு அவனுக்கு உள்ளது. கேட்டல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த உலகத்துல, இந்த நவீன உலகத்துல வந்து இந்த கிருஷ்ண உணர்வு பிரச்சாரம் செய்யறது வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்கார். ஓகேவா? ஸோ கேட்டலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ராசஸ், அது நவவித பக்தியில கூட பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் சொல்லியிருக்கோம். ஸ்ரவணம்னா கேட்கறது. கேட்கறது வந்து அவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபுவே சொல்லியிருக்கார். ஓகேவா? அதை கேட்கறது மூலம் என்ன நினைக்கணும்னா சாதாரண மனிதன் கூட முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பாக சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போனார், இந்த கலியுக ஆரம்பத்துல வந்துட்டு இந்த தெய்வீக சப்தத்தை வந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்றார். எனவே தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடம் கேட்டறிவதன் நல்வாய்ப்பு உயர்ந்த தூய பக்தர்கள் கிட்ட, அவங்களதான் வந்து தன்னை அறிந்த ஆத்மாக்கள் சொல்றாங்க, அவங்க கிட்ட இதுதான் நம்ம கேட்கணும். கேட்கறதுனால படிப்படியாக அனைத்தும் புரிந்து கொள்ள முடியும். ஒரே நாளால நம்மளால ஸ்காலர் ஆக முடியாது, ஒரே நாளால தூய பக்தர் ஆக முடியாது. படிப்படியாக தான் போகணும். ஏன்னா நம்ம கிட்ட வந்து மலைமலையா முன் ஜென்மத்தினுடைய வாசனைகள் பாவங்கள் எவ்வளவு அளவுக்கு நம்ம கிட்ட இருக்குன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பண்ணி பகவான் மேல எந்த சந்தேகம் இல்லாம இருந்துட்டு வந்தா படிப்படியா அவனுடைய நிலை வந்து மாறும். ஓகேவா? ஸோ அப்புறம் நம்மளா ஒன்று ஆராய்ச்சி நம்மளுடைய மனயூகங்களால ஒன்று புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்னு சொல்ற எண்ணத்தையும் வந்து ஒருத்தன் விட்டுணும், கை விட்டுணும். ஓகேயா? முழுமுதற் கடவுளை பற்றிய ஞானம் எவரிடம் உள்ளதோ அவரது தொண்டனாக ஆவதற்கு ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். யார் வந்து தூய பக்தர், அவருக்கு போயிட்டு நான் சேவை செய்யணும். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரடியா அவருக்கு பக்தி செய்யறதை விட அவருடைய பக்தனுக்கு தொண்டு செஞ்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தாசான தாசான தாச இல்லையா? தாசனுக்கு தாசனாகி இருக்கிறது தான் வந்து அவருக்கு பிடிக்கும். தூய பக்தரிடம் அடைக்கலம் கொண்டு ஓகே அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்னு சொல்றாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அவருடைய பாத சுவட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் வந்து ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி ஆக முடியும். அவன் படிப்படியாக தூய பக்தியின் தளத்திற்கு அடைகிறான். கிருஷ்ண பிரசத்தா சாது சங்கா பஜன கிரியா அனர்த்த நிவர்த்தி நிஷ்டா ஆசக்தி ருச்சி பாவா பிரேமை இந்த நிலையை அடையணும்னு நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக குரு கிட்ட போகணும். அதுல வந்து கேட்கணும் இல்லையா? கேட்டல் வந்து இங்க வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாரால முடியும் இல்லையா? ஸோ ஸோ நமக்கு மெயினாக நம்மக்கிட்ட என்னதான் திறமை இருந்தாலும் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட வந்து நம்ம தஞ்சை எடுத்துட்டு அவர்கிட்ட வந்து அவருக்கு வந்து உதவி இல்லை சேவைகளை செஞ்சுட்டு நம்ம பக்தி பண்ணணும். அப்போ பண்ணாதான் இந்த அதன் மூலம் அவன் ஜட வாழ்வின் தாண்டி முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்ப செல்ல முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து இந்த முடியுது. மறுபடியும் நம்ம கொஞ்சம் ஸ்லோகங்கள் இருக்கு மாதாஜி இந்த அத்தியாயத்துல, நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஸோ இங்க நிறுத்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. 6:45 ஆயிடுச்சு. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். ஜெய். ஆ, हरिदास ठाकुर की, मादास हरिदास ठाकुर की ஜெய். जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। ஜெய். श्रीमद् भगवत गीता की जय। ஜெய். कृष्ण महामंत्र की जय। ஜெய். All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Nitya ஹரே Gaura கிருஷ்ணா. Premanande. Hari ஹரி ஹரி போல். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. நாளையிலேருந்து கிளாஸ் இல்லைம்மா. நாளைக்கு ஒரு நாள் கிளாஸ் வச்சுக்கலாம். நாளைக்கு நாளையிலேருந்து 5ஆம் தேதி வரையும் கிளாஸ் இல்லை மாதாஜி. கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட ஒரு அன்பான விண்ணப்பம், ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதாவது நீங்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த சாது சங்கத்தை மிஸ் பண்ணாதீங்க. காலையில் எல்லாரும் வந்து அசெம்பிள் ஆகி கூடுதலாக ஜெபம் பண்ணுங்க. பண்றீங்களா? நீங்களா பொறுப்பேற்றுக்கிட்டு ஓகே. இந்த லிங்க் நமக்கு டைம் இருக்கு. அதனால ஏதோ பாய் டிஸ்ட்ராக்ட் ஆகிறத விட ஓகே இந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க சாண்டிங் பண்ணுங்க. எனக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி.
ஓகே மாதாஜி. ஆ ஒரு அதுக்கு பிறகு வந்து 6ஆம் தேதி வந்து நமக்கு லெவல் 1 ஸ்டார்ட் ஆகுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த லிங்க்ல ஜாயின் ஆகுங்க. நம்ம இந்த தீம்ஸுக்கு வந்து நீங்கள் யோசிச்சு வைங்க, ஏதாவது ஒரு டைமை வந்து ஆஹ், வகுத்துட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்றது எனக்கு ஒரு சஜஷன் கொடுங்க. எல்லாரும் இப்போ இருக்கவங்க எல்லாரும் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? மெயினாக நம்ம ஆறுமுகம் பிரபு கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா வேறு டைம் அவருக்கு அட்ஜஸ்ட் ஆகுமா இல்லைன்றது எனக்கு தெரியாது. டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. பார்க்கலாம். இது வந்து இது நிறைய இருக்குது மாதாஜி, இன்னும் நிறைய நாள் ஆகும். நிறைய நம்ம லெவல்ஸ் ஆஃப் நாலேஜே இன்னும் முடிக்கல இல்லையா? இன்னைக்கு 7th டே தான் மாதாஜி, 7 8 இல்லையா? ஆமா. எயிட் பாட்டு 8 மாதாஜி. இன்னும் இருக்கு மாதாஜி. எவ்வளோ இருக்குன்னு அவ்வளோ அளவுக்கு இருக்கு. ஸோ இதை இப்போ பண்ணுறதுக்கு பிளான் பண்ணலாம். நம்ம என்ன 16 days ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்ம அந்த டைம் ஸ்லாட் 5:30 to 6:30 லெவல் 1க்கு போயிடும் இல்லையா? மித்த டைமில் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் உங்கள் கன்வீனியன்ட் படி எனக்கு சொல்லுங்கள் முதல்ல. நானும் எனக்கு அட்ஜஸ்டபிளாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்கே நிறுத்திக்கலாம். ஓகே. ஸோ இன்கேஸ் உங்களால் லஞ்ச் பிரேக் ஏதாவது 1:30 to 2:30 1 to 2 அது மாதிரி இருந்துச்சுனாலும் எனக்கு சொல்லுங்கள். நம்ம கன்வீனியண்ட்டாக பார்த்துக்கலாம். ஈவினிங் டைம் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஓகே. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஹாப்பி தசரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.